டைம் போயிட்டே இருக்கு. போனாதான் நம்மளும் முடிச்சுக்குவோம் மாதாஜி பாகவதத்தை. இல்ல காலம் வேகமா போறப்ப நம்மளும் நிறைய படிச்சுக்கலாம் மாதாஜி, சீக்கிரம் முடிக்கலாம். ஒண்ணு என்னன்னா நினைச்சிட்டு இருந்தேன், பகவான் எப்படி கிருப்பா கொடுப்பாரு தெரியாது. ஆனா இல்ல, இந்த 4th கேண்டோ முடிச்சா, அதாவது 4th கேண்டோ கொஞ்சம் பெருசு, 3rd கேண்டோ மாதிரி. அப்புறமா 5th கேண்டோ ஓரளவுக்கு ஃபாஸ்டாக போகும். அதுல ஒரு சில சாப்டர் தான் நிறைய டைம் எடுத்துக்கும். இன்னொரு புக் வேற இருக்கு மாதாஜி. ஆமா, அதுதான் நல்லா கதையெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா. சோ புரஞ்சனா, புரஞ்சனி இதெல்லாமே வரும். நெக்ஸ்ட் கற்பனை கதை அது. ஆனா அது ஒரு அரசரை பத்தி சொல்றது. ஓகே. 11th கேண்டோ தான் மாதாஜி 4 புக்ஸ். ஓகே, 11th கேண்டோ ரொம்ப பெருசா? 4 புக்ஸ் இருக்கு மாதாஜி. 4 புக்ஸ் இல்லங்க, நம்பர் ஆஃப் சாப்டர்ஸ் தான் பார்க்கணும் நம்ம. அது ஓரளவு இருக்கு மாதாஜி. ஒரு ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு 10th சாப்டர் தான் வந்து பெருசு, ரொம்ப பெருசு. நிறைய புக், 2 வால்யூம். ஆமா, இது 33 தான். 11 வந்து கம்மி தான். அது 90 இல்ல, 90யா எவ்வளவு 10th சாப்டர். ஒண்ணு பகவான் அருள் இருந்தா 10th சாப்டர் நம்ம கடைசியில பண்ணலாம். 90 சாப்டர்ஸ் கரெக்டா சொல்லிட்டேன். ஸோ 10th வந்து என்ன பண்ணலாம், நம்ம பகவான் இப்போ பிரார்த்திச்சுக்கலாம். இப்போ 9th சாப்டர் முடிஞ்ச பிறகு நம்ம 11th 12th முடிச்சுட்டு கடைசியா இந்த ஸ்வீட் பார்ட்டா இருக்கக்கூடிய 10th கேண்டோவை படிச்சுட்டு ரொம்ப அப்படியே சஸ்பென்ஸா வைக்கிறீங்க மத்தாஜி. ஆமா, அது ஸ்வீட்டா படிக்கணும். கிளைமேக்ஸ் அப்படியே. ஏன்னா 12th கேண்டோ 13 சாப்டர் தான். ஓகே, அடுத்து வந்து 11th கேண்டோ வந்து 33 சாப்டர் தான். எப்படி இருக்கோ அந்த மாதிரி. ஸோ அது ரெண்டுமே ரொம்ப வென் கம்பேர்ட் டு 10th சாப்டர் நம்ம முடிச்சிடலாம். ஆனா இது இல்ல, 10th சாப்டர் வந்து நிறைய எடுக்கும். ஏன்னா நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங்ல ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. சோ அத வந்து நம்ம கடைசியே நம்ம பண்ணிக்கலாம், பகவானுடைய அருள் இருந்தா. ஓகே, என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு மாதாஜி. டீடைல்டா அப்புறமா படிக்கலாம். அப்புறம் ரிஜாய்ஸ் பண்ணி படிக்கலாமே இல்லையா. நம்ம வந்து ஆனந்தம் கொண்டு படிக்கணும். அத லாஸ்ட் சாப்டர் பகவானை பத்தி தான் அப்படின்றத வந்து ரொம்ப அழகா எடுத்துட்டு போகலாம். அதனால 11th 12th வந்து 11th வந்து உத்வ கீதா மாதிரி தான். அது உத்தவருக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில நடக்கக்கூடிய சமவாதம் இல்லையா. அதாவது உத்தவர் வந்து கிருஷ்ணரை போலவே இருப்பார் பாக்குறதுக்கு. சில சமயத்துல வந்து அவரையுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு இவர் கிருஷ்ணரான்ற பாக்கக்கூடிய நிலையில இருக்கும். இன்டர்னல் அசோசியேட் இல்லையா பகவானோட. அதனால சிறு பிராயத்துல இருந்து அவரோட பிரயாணித்த, அதாவது உத்தவர் கிருஷ்ணர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு மாதிரி அவருக்கு தோணும் இல்லையா. அதற்கான விளக்கங்கள் எல்லாமே கேட்டுட்டே இருப்பார். அதுதான் உத்தவ கீதை. அவர் கொஷின், இவர் ஆன்சர் அப்படிங்கறத பத்தி சொல்றதுதான் 11th கேண்டோ. 12th கேண்டோ வந்து க்ளோஜர் ஆஃப் பாகவதம் பத்தி, குளோரிபிகேஷன் ஆஃப் பாகவதம் இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த ஐ திங்க் 11th and 12th கேண்டோ வந்து பிரபுபாதர் எழுதல அப்படிங்கிறது தான் நிறைய இடங்கள்ல சொல்லதை நான் கேட்டிருக்கேன். நானு எனக்கு தெரியாது 11th and 12th கேண்டோ. ஸோ அது வந்து அவருடைய டிவோட்டிஸ் தான் எழுதினாங்க அண்டர் த மர்சி ஆஃப் ஷிலா பிரபுபாதா. டில் 10th வரைக்கும் தான் அவர் வந்து 10th கூட சம் பர்டிகுலர் சாப்டர் எனக்கு தெரியாது. மோஸ்ட்லி நீங்க எப்பயாவது ராதிகா மாதாஜி கேட்டா சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க படிச்சிருக்காங்க ஆல்ரெடி. அதனால கேளுங்கோ. நான் இன்னும் அதை படிக்கல, ஒண்ணு கேட்டதை வச்சுதான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्येव च
पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। நாம் இப்போ ஜெய மகாலட்சுமி மாதாஜி நீங்க வாசிங்கோ. ஓகே. அண்ட் லலிதா கண்ணன் மாதாஜி இன்னைக்கு 2 பேர் வாசிங்க. லலிதா கண்ணன் மாதாஜி அண்ட் ஜெய மகாலட்சுமி மாதாஜி இருக்கீங்கன்னா வாசிங்க, கையை உயர்த்துங்க. ஆயோக்ஷ அபஷயம் ஜந்தோஸ் தனதே தனதவோஷ பயசம் விபுஹு உபாப்யம் ரஹித ஸ்வசோ ஸ்வஸ்தோ துஷ்டஸ்ய விததாதி அசௌ. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. आयुषो अवसयं जन्दो तनदवो वसयं विभुः वाप्यं रहितस्व स्तोतुस्तस्य विदताति असौ. ஆயுஷ ஆயுட்காலம், அபசயம் குறைதல், ஜந்தோ உயிர்வாழிகளின், ததா அதுபோல், ஏவ மேலும், உபசயம் கூடுதல், விபுகு முழுமுதற் கடவுள், உபாப்யாம் இரண்டிலிருந்தும், ரஹிதக விடுதலை, ஸ்வஸ்த எப்போதும் அவரது உன்னத நிலையில் இருத்தல், துஸ்தஸ்ய கர்ம விதிகளின் கீழ் உள்ள உயிர்கள், விததாதி அருள்கிறார், அசௌ அவர். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளரை எழுதியவர் தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். முழுமுதற் கடவுளான விஷ்ணு அனைத்து சக்திகளும் நிரம்பியவர். அவரே ஒருவனுக்கு அவன் பலம் தரும் செயல்களின் விளைவை பரிசாக அளிக்கின்றார். ஒரு உயிரின் வாழ்நாள் அதிகமாகவும் மற்றொரு உயிரின் வாழ்நாள் குறைவானதாக இருப்பினும் அவர் எப்போதும் உன்னத நிலையிலேயே இருக்கின்றார். அவரது வாழ்நாளில் கூடுதல் அல்லது குறைவு என்ற பேச்சுக்கே இடமில்லை. பொருளரை கொசுவும் பிரம்மதேவனும் உலகில் உள்ள உயிர்களே, இருவருமே பரமபுருஷ பகவானின் சிறு பொறிகளாவர். கொசுவின் குறைவான ஆயிலும் பிரம்மாவின் நீண்ட ஆயிலும் அவரவர் கர்ம வினைக்கேற்ப முழுமுதற் கடவுளினால் அருளப்படுகிறது. ஆனால் பிரம்ம சம்ஹிதையில் நாம் கர்மணி நிர்தகதி என்று கூறப்பட்டிருப்பதை காண்கிறோம். இதன் பொருள் பக்தர்களின் கர்மவினை பலன்களை பகவான் குறைக்கிறாள் அல்லது வென்றடக்கிறாள் என்பதாகும். இவ்வுண்மை பகவத்கீதையிலும் யஜ்ஞாத்தா கர்மனோ அந்யத்ர, அதாவது கர்ம வினையினை ஒருவன் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்தும் நோக்கத்திற்காகவே மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் ஒருவன் கர்மத்தின் செயல் மற்றும் எதிர் செயலினால் கட்டுப்படுத்தப்படுவானாவான். கர்ம விதிகளின் கீழ் ஒரு உயிரானது நித்திய காலத்தில் ஆட்சியின் கீழ் இப்பிரபஞ்சத்தினுள் அலைகிறது. மேலும் சில நேரங்களில் அவன் கொசுவாகவும் வேறு சில நேரங்களில் அவன் பிரம்மதேவனாகவும் ஆகிறான். புத்தியிலே சார்புடையவனுக்கு இச்செய்தி இனிமை அளிக்கிறது. யாந்தி தேவா விருதா தேவான் என்று, அதாவது தேவர்களை வணங்குவோன் தேவலோகத்தையும் பித்ருக்களை நோற்பவன் பித்ருலோகத்தையும் செயல்களெடுத்து நாட்டமுடையவர்கள் உலகத்தையும் அடைகின்றனர். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் முழுமுதற் கடவுளின் இருப்பிடத்தை அடைகின்றனர். அங்கே கர்ம விதிகளின் செல்வாக்கின் கீழ் உள்ள பிறப்பு இறப்பு மற்றும் வாழ்வின் பல்வகை வேறுபாடுகள் போன்றவை கிடையாது. உயிர்களின் உயர்ந்த விருப்பம் பக்தி தொண்டில் ஈடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. சில பக்தி வேதாந்த தாக்கூர் கூறுகிறார், அன்பார்ந்த நண்பனே, இயற்கையின் ஜால அலைகளினால் நீ இழுத்து செல்லப்பட்டிருக்கின்றாய். நீ பகவானின் நித்திய ஊழியன் என்பதை தயை கூர்ந்து புரிந்து கொள்ள முயற்சிப்பாயாக. பிறகு எல்லாம் நின்றுவிடும். நீயும் நிலையான மகிழ்ச்சியில் நிலைத்திருப்பாய். தேங்க்யூ மதன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்கோ. கேஷித் கர்ம வதந்தி ஏனம் ஸ்வபாவம் அபரே நுருபஹ ஏகே காலம்பரே தெய்வம் பும்சகாமம் உதாபரே. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி இல்லையா? ஓகே ஃபைன். ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா.
சித்ரலேகா மாதாஜி வாசிங்க. நான் பேசுறது கேக்குதா இல்ல ஏதாவது? கேக்குது மாதாஜி, யாருமே அன்மியூட் பண்ணல. கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. எங்களுக்கெல்லாம் நல்லா கேக்குது மத்தாஜி. நல்லா யாருமே ஓகே ஓகே அது சொல்லல. ஓகே ஃபைன் ஃபைன் ஃபைன். லலிதா ஓகே. கண்ணன் மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா பதம் பிரபு. எத்தனை? பதம் 22 பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட், இங்க கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு யாரும். நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம். பதம் 22. கேசித் கர்ம வதந்தி ஏனம் சவபாவம் அபரே துருவ நிருவ ஏகே காலம் பரே தெய்வம் பும்ச காமம் உதாபரே. கேசித் சில, கர்ம பலன் தரும் செயல்கள், வதந்தி விளக்குதல், ஏனம் அந்த, சுபாவம் இயற்கை, அபரே பிறர், நிருப அன்பிற்குரிய துருவமன்னனே, ஏகே சிலர், காலம் காலம், பரே பிறர், தெய்வம் விதி, பும்ச உயிர்களின் காமம் இச்சை, உத உத கூட, அபரே பிற. மொழிபெயர்ப்பு. பல்வேறு வகையான வாழ்க்கை வேறுபாடுகள், அவர்களது இன்ப துன்பங்கள் போன்றவற்றையெல்லாம் கர்ம வினையின் பலன்கள் என்று சிலரால் விளக்கப்படுகின்றன. சிலர் இது இயற்கையினாலே என்றும், சிலர் காலத்தினால் என்றும், சிலர் விதியினால் என்றும், மேலும் சிலர் இது விருப்பத்தினால் ஏற்படுவது என்றும் கூறுகிறார். பொருளுரை. பல்வேறு வகையான தத்துவாதிகள் பல்வேறு விதமான பல்வேறு வகையான நமது தத்துவவாதிகள் முடி என்னவென்றால், நமது கர்மவினையே உலகில் பல்வேறு வகை வாழ்க்கையில் நம்மை கட்டுப்படுத்தி வைக்கிறது என்பது ஆகும். இவ்வேறுபாடுகள் எவ்வாறு தோன்றின என்பதற்கான விளக்கங்கள் வேதங்களில் உள்ளன. இது உயிர் விருப்பத்தினாலேயே ஏற்படுகின்றன என்று, உயிரானது உயிரற்ற கல்லன்று, உயிர்களுக்கு பல்வேறு வகையான ஆசைகள் அல்லது காமங்கள் உண்டு. வேதங்கள் காமோ கர்ஷித் என்கின்றன. உண்மையில் உயிர்களானது தீயில் சுடர் போல பகவானின் பாகங்களாகவே ஆவார். இயற்கையினை ஆள வேண்டும் என்னும் ஆசையினால் கவரப்பட்டதினாலே அவர்கள் உலகினுள் தள்ளப்பட்டனர். இதுதான் உண்மையாகும். ஒவ்வொரு உயிரும் தனது சக்திக்கேற்றவாறு உலக செல்வத்தினை ஆளவே முயல்கின்றனர். இக்காமம் அல்லது ஆசை என்பது அழிக்க முடியாதது. சில தத்துவவாதிகள் ஆசைகளை துறந்து விட்டால் விடுதலை பெறலாம் என்கின்றனர். ஆசையே உயிர்களின் அடையாளமாக இருப்பதனால் ஆசையை துறப்பது அத்தனை சுலபம் அல்ல. ஆசைகள் இல்லாதவன் உயிரற்ற கல்லாவான். அதனால்தான் ஸ்ரீல நரோத்தமதாச தாக்குர ஒருவன் முழமுதற் கடவுளுக்கான தொண்டில் தனது ஆசையை திரும்ப வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். அப்போது ஆசையானது தூய்மை அடைகிறது. இவ்வாறு ஒருவனது ஆசைகள் அனைத்தும் தூய்மை அடையும் பொழுது அவன் தனது பௌதீக மாசுக்களை அனைத்திலிருந்தும் விடுதலை அடைகிறான். இதன் முடிவு என்னவென்றால், வாழ்க்கையின் பல்வகை வேறுபாடுகள் மற்றும் இன்பத் துன்பங்களை பற்றி விளங்கும் பல்வேறு தத்துவவாதிகள் கூற்றுக்கள் அனைத்தும் குறைவுடையனவே. உண்மையான விளக்கம் என்னவென்றால், நாம் அனைவரும் இவ்வுறவினை நாம் மறக்கும் பொழுது நாம் உலகினுள் தூக்கி எறியப்படுகின்றோம். அங்கு நமது பல்வேறு செயல்களுக்கு ஏற்ப இன்பத் துன்பங்களை அனுபவிக்கிறோம் என்பதே ஆகும். ஆசையினால் நாம் பௌதிக உலகிற்கு வந்தோம். ஆனால் நமது ஆசை தூய்மைப்படுத்தப்பட்டு முழுமுழு கடவுளின் தொண்டில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். அதன் பிறகு இப்பிரபஞ்சத்தில் பல்வேறு உடல்களையும் நிலைகளையும் பெற்று அலைந்து திரியும் தன்மையாகிய பிடி நீக்கப்பெறும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி வாசிக்கிறீங்களா? அவ்யக்தஸ்யா பிரமேயஸ்ய மானாசக்தி உதயஸ்ய ச நவை சிகீர்ஷிதம் தாத பூவேதாத ஸ்வசம்பவம். சிகீர்ஷிதம் எங்கேயோ ஒரு வாட்டி படிச்சிருக்கோம் நம்ம. எஸ், வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசி. அவ்யக்தஸ்யா பிரமேயஸ்வ நானாசக்த்யுதயஸ்ய ச ந வை சிகீர்ஷிதம் தாத கோ வேதாத்த ஸ்வசம்பவம். அவ்யக்தஸ்ய வெளிப்படாத
அப்பிரமேயஸ்ய உன்னதத்தின் தான் நான் பல்வேறு சக்திகள் உதயஸ்ய உயர்வு பெறச் செய்பவர் ச மேலும் ந இல்லை வை உறுதியாக சிகீர்ஷிதம் திட்டம் தாத எனது அன்பு குழந்தையே கக யார் வேத அறியப்படுவது அதனால் சுயமாக சம்பவம் மூலம் மொழிபெயர்ப்பு. உண்மையே வடிவான இறைவன் குறையுடைய புலன் முயற்சினாலும் நேரடியாகவும் அறியப்படக்கூடியவர் அன்று. உலகியல் ஆற்றலை ஒத்த பல்வேறு ஆற்றல்களின் நாயகராக அவரே விளங்குகிறார். ஆகையினால் அவர் அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணமாக விளங்குவதினால் அவரை மனயூகங்களினால் ஒருவராலும் அறிய முடியாது என்பதே முடிவாகும். பொருளுரை. பல்வேறு வகையான தத்துவவாதிகள் பல்வேறு வழிகளில் விளக்கி இருக்கின்றனர். அவற்றுள் எது சரியானது என்று சிலர் கேட்கலாம். இதற்குரிய பதில் முழு பெயர் பொருள் உன்னதமானது. அது நேரடி அனுபவத்திற்கோ அல்லது மனயூகத்திற்கோ ஆளாவதில்லை என்பதே ஆகும். மனயூகவாதியை டாக்டர் தவளை என்று அழைக்கலாம். 3 அடி அகலமுள்ள கிணற்றில் வாழும் தவளையானது கிணற்றில் தான் பெற்ற அறிவை கொண்டு அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தை அளக்க விரும்பியதாகும். ஒருவன் சிறந்த பல்கலை நிபுணராகவோ அறிஞனாகவோ அல்லது பேராசிரியனாகவோ இருக்கலாம். அதனால் அவன் முழு மெய்ப்பொருளை பற்றி யூகிக்கவோ புரிந்து கொள்வதற்கு நினைப்பதோ இயலாது. ஏனெனில் அவனது புலன்கள் அளவிற்கு உட்பட்டவையாகும். அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணமாக விளங்கும் முழு மெய்ப்பொருளிடமிருந்தே அறிந்து கொள்ள வேண்டும். நமது மேலேறுகின்ற முயற்சிகளினால் அவரை அடைய முடியாது. சூரியன் இரவில் தெரியவில்லை என்றாலோ அல்லது பகலில் மேகங்களினால் மூடப்பட்டிருந்தாலோ சூரியன் வானத்தில் இருந்தாலும் கூட நமது உடலாலோ மன வலிமையினாலோ அல்லது அறிவியல் கருகளின் துணை கொண்டோ அதனை வெளியே கொண்டு வந்து விட முடியாது. எவனொருவனும் தான் கண்டுபிடித்திருக்கும் மின்பொறி விளக்கை எடுத்துக்கொண்டு கூரையில் ஏறி இரவில் வானத்தில் பாய்ச்சினால் சூரியன் தெரியும் என்று கூறிவிட முடியாது. அது போன்ற மின்பொறி விளக்கும் இல்லை. அது நடக்கக்கூடிய செயலும் அல்ல. அவ்வியக்தம், அதாவது வெளிப்படாதது என்று இஸ்லோகத்தில் உள்ள சொல் முழு மெய்ப்பொருளை முன்னேறியுள்ள அறிவியல் உதவியினால் வெளிப்படுத்திவிட முடியாது என்றும் குறிப்பிடுகிறது. உன்னதம் என்பது நேரடியாக அனுபவிப்பதற்குரிய பொருள் அல்ல. முழு மெய்ப்பொருளானது இரவினாலும் மேகத்தினாலும் மூடப்பட்டிருக்கும் சூரியன் காலையில் தானே உதிக்கும் பொழுது ஒவ்வொருவராலும் சூரியனையும் இந்த உலகினையும் ஏன் தன்னையும் காண முடிவது போல் அறியக்கூடியதாகும். தன்னுணர்வின் இப்புரிந்து கொள்ளுதலே ஆத்ம தத்துவம் ஆகும். ஆத்ம தத்துவத்தினை ஒருவன் புரிந்து கொள்ளும் நிலை எய்தாத வரை அவன் பிறந்த இருளிலேயே ஒருவன் கடைசி வரை இருக்க வேண்டியது இருக்கும். இச்சூழ்நிலைகளில் கீழ் ஒருவனாலும் முழுமுதற் கடவுளின் திட்டத்தினை அறிந்து கொள்ள முடியாது. வேத இலக்கியங்களில் கூறப்பட்டிருப்பது போல் பகவானின் பல்வகை சக்திகளினால் அணி செய்யப்பட்டிருக்கிறார். பராஷ்ய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே. நித்திய காலத்தின் சக்தியினை அவர் அணிகலனாக அணிந்து கொண்டிருக்கிறார். தாம் பார்க்கின்ற அனுபவிக்கின்ற பரு உலக ஆற்றலை மட்டுமல்லாது இதற்கு நேர்மாறான அநேக சக்திகளையும் உடையவராக அவர் விளங்குகிறார். இவற்றை அவர் உரிய நேரத்தில் தேவைப்படும் பொழுது வெளிப்படுத்துவார். பௌதீக விஞ்ஞானியால் பல்வகை சக்திகளின் ஒரு பகுதி ஞானத்தை பற்றி மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும். அவன் ஒரே ஒரு சக்தியினை மட்டும் எடுத்துக்கொண்டு தனது குறையுடை மதியினால் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறான். ஆயினும் முழு மெய்ப்பொருளை முழுவதுமான
முழுவதுமான உலகத்தின் அறிவியலால் புரிந்து கொள்ள முடியாது. எந்த ஒரு அறிவாளியினாலும் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று உறுதியாக உரைக்க முடியாது. பக்தியோக முறையானது அறிவு வளர்ச்சியிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகும். தனது அளவற்ற கருணையினால் தன்னை வெளிப்படுத்தும் பரம்பொருளிடம் பக்தன் முற்றிலும் ஈடுபடுத்தி கொள்கிறான். ஒரு நிமிஷம் ஈடுபடுத்திக் கொள்கிறான். பகவத்கீதையில் ததாமி புத்தி யோகம் தம் என்று கூறப்பட்டிருக்கிறது. பகவான் கூறுகிறார், நான் அவனுக்கு ஞானத்தை அளிக்கிறேன் என்று. அந்த ஞானம் என்பது என்ன? ஏன மாம் உபயாந்தி தே, பகவான் ஒருவனுக்கு அறியாமை கடலை கடந்து வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளிடம் வருவதற்கான ஞானத்தை அருள்கிறார். முடிவாக காரணங்கள் அனைத்திற்கும் காரணமான முழு மெய்ப்பொருள் அல்லது பிரம்மமானது தத்துவார்த்த யூகங்களினால் அறிந்து கொள்ள முடியாதவராவார். ஆயினும் அவர் தன் பக்தனுக்கு தன்னை வெளிப்படுத்துவார். ஏனென்றால் அவன் அவரது திருவடி தாமரைகளை முற்றிலும் சரணடைகிறான். அதனால் பகவத்கீதையும் முழு மெய்ப்பொருளே. இப்பூமியில் அவதரித்து அவரால் உரைக்கப்பட்ட வேதங்களில் வெளிப்பாடாக விளங்குவதினால் எல்லோராலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். புத்திமான் ஒருவன் கடவுளை பற்றி அறிய வேண்டுமென்று விரும்பினால் அவன் உன்னதமான இலக்கியத்தை முறையான ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலோடு கற்க வேண்டும். அதன் பின்னர் கிருஷ்ணரின் உண்மை உருவினை அறிந்து கொள்வது மிகவும் எளிதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இன்னைக்கு இந்த 3 ஸ்லோகங்களை பார்க்கலாம். தேங்க்யூ ஆல் ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் ரிசைட்டேஷன். ஓகே. ஆயுஷ்யோ அபயசம் ஜந்தோஸ்தனதோ பயசம் விபூஹோ உபாப்யம் ரஹித ஸ்வஸ்தோ துஷ்யதஷ்ய விததாதி அசௌ. ஆயுக்ஷ ஆயுட்காலம், அபசயம் குறைதல், ஜந்தோ உயிர்வாழிகள், ததா அதுபோல், ஏவ மேலும், உபசயம் கூடுதல், விபுகு முழுமுதற் கடவுள், உபாப்யாயம் இரண்டிலிருந்தும், ரஹித விடுதலை, ஸ்வசத் எப்போதும் அவரது உன்னத நிலையில் இருத்தல், துஸ்தஷ்ய கர்ம விதிகளின் கீழுள்ள உயிர்கள், விததாதி அருள்கிறார், அசே அவர். மொழிபெயர்ப்பு: முழுமுதற் கடவுளான விஷ்ணு அனைத்து சக்திகளும். இப்ப யாருங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது? ஸ்வயம்பு மனு யாருக்கு? துருவ மகாராஜுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? அதுதான் அந்த கான்வர்சேஷன் தான் போயிட்டு இருக்கு. மேலும் பகவானை பற்றி இந்த இடத்துல அவரு சுயம்பு மனு எடுத்து வச்சுட்டு இருக்கார். விஷ்ணு அனைத்து சக்திகளும் நிரம்பியவர் இல்லையா? அவரே ஒருவனுக்கு அவன் பலன் தரும் செயல்களின் விளைவை பரிசாக அளிக்கின்றார். நாம தேவர்களை வணங்கினா கூட அவங்களும் எங்கிருந்து அந்த வரங்களை பெற்று தருகிறார்கள்? பகவான் இடத்துல இருந்தான். ஒண்ணு டைரக்டா நம்ம பகவானை வணங்கினா பகவானே கொடுப்பார், இல்ல இன்டைரக்டா நம்ம தேவர்களை வணங்கினா அதுவும் பகவான் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மூலியமா நமக்கு கொடுக்கிறார். சோர்ஸ் எங்க இருந்து வருது? எல்லாமே இறைவனிடத்துல இருந்து வருது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு உயிரின் வாழ்நாள் அதிகமாகவும் இல்லையா? சோ நம்ம 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை படிக்கிறோம். அதுல சில பேருக்கு 1 நாள் 2 நாள் தான் இருக்கும் நம்முடைய இந்த பௌதீக உலக கணக்குப்படி. சில பேருக்கு கோடி கோடி ஆண்டுகள் இருக்கும். பிரம்மாக்கு 100 ஆண்டு காலம் அவருடைய சத்தியலோகத்தினுடைய கணக்கு பிரகாரம். ஆனா நமக்கு அப்படி கிடையாது இல்லையா? நம்ம இந்த புவி கணக்குப்படி பாத்தீங்கன்னாக்கா 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அவர் உயிர் வாழ்வார். அதுல பாதி ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. கரண்ட் பிரம்மா 50 ஆண்டுகளை கடந்து விட்டார். ஸோ அப்போ அவர் இன்னும் அப்படின்னா 311னாக்கா 150 ஒரு 5 இல்லையா? 160 கிட்ட இருக்கார். இத்தனை ஆண்டுகள் அவர் கழிச்சாச்சு. இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ஆண்டுகள் அவர் கண்டிப்பா கழிக்கணும். அவருடைய காலம் பாத்தீங்கன்னாக்கா சத்தியலோகத்தினுடைய கால அளவு பிரகாரம் 100 ஆண்டுகள். ஆனா நம்ம இந்த புவி கணக்கு பிரகாரம் 311.04 ஆண்டுகள் அவருடைய ட்ரில்லியன் ஆண்டுகள் என்று சொல்றாங்க இல்லையா? ஸோ அதாவது மில்லியன், பில்லியன், ட்ரில்லியன், அப்படி கோடி கோடி ஆண்டுகள் மல்டிப்ளிகேஷன் பண்ணினே போகணும். ஸோ அந்த மாதிரி ஒருவருக்கு ஆயுட்காலம் பாத்தீங்கன்னாக்கா மிக மிக அதிகமாக இருக்கு. அற்பமான எறும்போ இல்ல ஒரு ஈக்கோ கூட பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய ஆயுட்காலம் 1 நாள் 2 நாள் தான் இல்லையா?
சோ அதுக்கு மேல இருக்காது. அதாவது இந்த புவி கணக்கு பிரகாரம் மேக்சிமம் அதிர்ஷ்டவசமா அது யாரையும் போய் கடிக்காம இருந்து இல்லையா, அவங்க அவங்களை அடிக்காம இருந்தா அவங்களுக்கு ஆயுட்காலம் என்பது அதுவும் வந்து லிமிட்டட் தான் இல்லையா. சோ அது மாதிரி ஒரு உயிருக்கு வந்து அதிகமாகவும் இன்னொரு உயிருக்கு வந்து மிக குறைவாகவும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் அவங்களுடைய நிலை இல்லையா, உன்னத நிலையிலே வந்து அவர் எப்பொழுதுமே இந்த இந்த ஜீவன் எல்லா ஜீவன்களுக்குமே அந்தந்த ஜீவன்களுக்கு ஏத்த மாதிரி ஆயுட்காலம் என்பது நிர்ணயிக்கப்பட்டது. இப்ப மரம் பாத்தீங்கன்னா 1000 ஆண்டுகள் கூட இருக்கும், எத்தனையோ தலைமுறையை வந்து அந்த மரம் பார்த்திருக்கும் இல்லையா. அது மாதிரி விலங்கு கூட வந்து நோ கேரண்டி அன்டில் வேடன் வந்து அதாவது அதை வந்து வேட்டையாடுற வரைக்கும் ஓகே அந்த விலங்கு, அதுக்கப்புறம் அது நம்ம கேரண்டி சொல்ல முடியாது இல்லையா. அது மாதிரி மனிதனும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். சோ அவனுக்கு வியாதிகள் இல்லாத பட்சத்துல அட்லீஸ்ட் ஒரு ஆவரேஜா ஒரு 60-70 வயசுனா கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல போக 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 இன்னும் டீக்ரடேஷன் குறைஞ்சுட்டே வரும். 30 வயசு 40 வயசு ஹையஸ்ட், அதுவே 50-60 தாண்டதே கஷ்டமாயிடும், போக போக அப்படி ஆயிடும். அப்புறம் கடைசியில 20 அந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஆயுட்காலம். ஸோ அப்போ அவங்களுடைய என்னது அவங்களுடைய திருமண வாழ்க்கை இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா 20 வயசுக்குள்ளே எனக்கா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் இல்லையா. ஸோ அதுக்குள்ள எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் முடிக்கணும்னா இட்ஸ் வெரி வெரி டேஞ்சரஸ். அப்போ நமக்கு பக்தி வந்து எப்பத்துல இருந்தே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிறந்த பிறகு எனி டைம் வி ஹேவ் டு ஸ்டார்ட். அப்படிதான் பக்தியை வந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய ஒன்று. சோ பிறந்த குழந்தை எப்படி பண்ணும், நாம பண்ணும்போது பக்கத்துல வச்சு நாம குழந்தைக்கு நாம பார்க்க வைக்கணும், அவ்வளவே போறோம். பிறந்த குழந்தைக்கு அவ்வளவுதான் ரிசீவ் பண்ண முடியும். அது பார்த்தே அது வந்து இட் வில் டெவலப் த டேஸ்ட் இல்லையா. சோ அதனால 5 வயசுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன செய்யறோமோ எல்லாம் தெரிய ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து நம்ம வந்து அந்த குழந்தைய நம்ம நம்பி எங்க விட்டாலுமே அந்த குழந்தை வந்து இட் வில் கம் பேக் டு த ட்ராக். அந்த 5 இயர்ஸுக்குள்ள எல்லாமே டெவலப் ஆகும். ஆனா அந்த 5 இயர்ஸுக்குள்ள டிவி பாக்குறது, 5 இயர்ஸ்க்குள்ள வந்து மொபைல் போனை கொடுக்கறது, சில குழந்தைங்க சாப்பிடணும்னா அவங்க கையில வந்து ஒரு பொம்மை கேம் ஏதாவது போட்டு கொடுத்துட்டு அப்புறமா தான் உணவு ஊட்டுறாங்க. இதுதான் நான் ஒரு சில இடங்கள்ல நான் பார்த்தது. ஸோ உண்மையிலே அந்த ரேடியேஷன் இல்லையா, இந்த மொபைல் போன் எல்லாம் நம்ம நிறைய உபயோகப்படுத்தவே கூடாது. அதுல இருந்து வரக்கூடிய ரேடியேஷன் நமக்கு வந்து மிக மிக மோசமான ஒன்று. எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த போனை நம்ம யூஸ் பண்ணாம இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு ஆரோக்கியம். இதுதான் உண்மை இல்லையா. ஏன்னா எல்லாமே ஹை ஃப்ரீக்வன்சி அதுலதான் வர்றதுனால சிக்னல் வந்து இல்லையா ஆர்எஃப் ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃப்ரீக்வன்சில இருந்து இது வந்து செலக்ட் பண்ணி எடுக்கும் நம்ம இன்கமிங் சிக்னல் இல்லையா, மொபைல் டேட்டா நெட்வொர்க் மூலியமா எடுக்குது. அது எல்லாமே நம்ம உடலுக்கு அவ்வளவு நன்மையான இது கிடையாது. அதனால நைட்ல கூட நம்ம சில பேர் தலைமாட்டாண்டே போனை வச்சுட்டு படுப்பாங்க. தட் இஸ் ஆல் ரேடியேஷன்ஸ். அது நமக்கு தான் இம்பாக்ட். அது ஒரு 2 ரூம் தள்ளி அந்த போனை வச்சுட்டு வந்து படுத்து தூங்கணும், அவ்வளவுதான். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாலில் வச்சுட்டு போய் பெட்ரூம்ல படுத்து தூங்கினா அதுதான் நமக்கு சிதமான செயல். எப்படியும் போன் அடிச்சா எமர்ஜென்சி இருந்தாலும் போன் கேட்கதான் போது, நம்ம எழுந்து போய் எடுக்கலாம் இல்லையா. அதாவது மோர் தேன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், போன் ஹஸ் பிகம் த பிரதர் அண்ட் சிஸ்டர். நமக்கு அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. சில பேர் ஃபேஸ்புக்லயே உட்காந்துருப்பாங்க, சில பேர் இன்ஸ்டாகிராம்லயே உட்காந்துருப்பாங்க, சில பேர் கேமே ஆடிட்டு இருப்பாங்க. ஆனா எல்லாமே ஒரு காலத்துக்கு மேல அது வந்து போர் தான். அந்த ஃபேஸ்புக்கை பார்க்கறதும் சரி, இன்ஸ்டாகிராம் பார்க்கறதும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே சோசியல் மீடியால போய் நம்ம அதுல எல்லாமே நன்மை இருக்காது இல்லையா. 90% 95% வந்து வேஸ்டான மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் தான் இருக்கும். இந்த நியூஸ் சேனல் எப்படி சொன்னதே சொல்லி தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி சொல்லிருக்கோ அந்த மாதிரி தான் அதுலயுமே வந்து இருக்கும். ஸோ அப்படி நம்ம ஃபோன் பண்றதுக்கு கனெக்டிவிட்டி கம்யூனிகேஷன் மட்டும்தான் அதை உபயோகப்படுத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனா நாம அதுலயே வந்து உழண்டு கொண்டு யார் என்ன மெசேஜ் போட்டிருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே அதையே பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. அதுதான் மிக தவறான ஒன்று நம்ம செய்யறதுக்கு இல்லையா. அடிக்ஷன் இதெல்லாம் நமக்கு வந்து தடை கற்கள் தான். அந்த மாதிரி நம்ம ஒரு உயிர் வாழி எவ்வளவு நாள் இருப்பாங்கன்றது இது எதுக்கு சொல்றேன்னா, நம்ம எத்தனை நாள் இருப்போம் நமக்கே தெரியாது. ஆனா இருக்கக்கூடிய காலகட்டம் இட் இஸ் வெரி எமர்ஜென்சி, வெரி வெரி எமர்ஜென்சி ஃபார் த ஸ்பிரிச்சுவல். ஓகே. ஸோ பிரபுபாதர் இதெல்லாம் வந்து பண்ணணும்னா அவருடைய ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் ஐ திங்க்ல பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறது இட் வாஸ் வெரி எமர்ஜென்சி. அவருடைய குரு அப்படிதான் சொல்லியிருந்தார். அவர் ஃபர்ஸ்ட் பிரபுபாதர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் போய் சந்திக்கும் பொழுது, ஸோ நீ வந்து ஏன் இங்கிலீஷ்ல வந்து இங்கிலீஷ் நல்லா பேசுறதுனால நீ ஏன் மேற்கத்து நாடுகளை போய் நீ வந்து
இந்த பகவத்கீதை பாகவதத்தெல்லாம் எடுத்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு நாம் இந்தியா இருக்கக்கூடிய நிலையில இன்னும் சுதந்திரமே வாங்கல இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில். ஏன்னா அப்ப அவர் வந்து நேஷனலிசம் இல்லையா, ஒரு தேசியவாதியா இருந்தார் பிரபுபாதர். ஸோ அதனால காந்தி இயக்கத்துல இருந்து அந்த ஒரு இதுல இருந்தப்போ நாடு சுதந்திரம் அடையணும்ன்றது ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் குறிக்கோளா இருந்துச்சு. அதற்காக வந்து ஈடுபட்டிருந்தார். அப்போ இது அதை விட அர்ஜென்சின்னு சொல்லிட்டாரு. அதாவது நாடு சுதந்திரம் வாங்குறது வாங்காத பத்திலாம் அவர் எதுவுமே சொல்லலை. ஆனா அதாவது இந்த பக்தி என்பது இது வந்து ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்றத வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் சொன்னார். ஸோ ஐ திங்க் நாம லீலாமிரதம் வாசிச்சுட்டே வரோம் இல்லையா. லீலாமிரதத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த 8 டிஃபீட்ஸை பத்தி நம்ம படிக்கும் பொழுது அந்த டிஃபீட் ஆனா கூட அதை வந்து அவர் வந்து பெருசா நினைக்கல. ஸ்டில் அவருக்கு ஒரு ஹோப் இருந்தது, பிற்காலத்துல இவங்க ஏதாவது செய்வாங்க. தட்ஸ் ஹவ் அந்த மென்டாலிட்டி இருக்கணும். பிற்காலத்துல இவங்க திரும்பி வருவாங்க, பிற்காலத்துல வந்து இதை வந்து கண்டிப்பா இந்த இயக்கத்துக்கு ஏதாவது செய்வாங்க. இவந்தோ தே ஆர் கர்மி, இவந்தோ அவங்க வந்து அதாவது கர்மகாண்டா மோட்லயே அவங்க செயல்பட்டாலும் ஃபியூச்சர்ல ஏதாவது நடக்கும் அப்படிங்கிற அந்த ஹோப் இருக்கா. அந்த ஹோப்னாலதான் அவர் இவ்வளவு பெரிய இதை வந்து எடுத்துட்டு வந்தார். நாமெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ நம்ம ஊர்ல கூட இப்ப நான் சரஸ்வதி வித்யாலயில போயிட்டு நான் இதை சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ யாருமே வராதப்போ அந்த ஒரு க்ஷணம் நினைச்சேன். ஆனா போய் ஒன் டைம்ல எல்லாரும் வந்து சேர்ந்துடணும்னு நினைக்கிறது வந்து அது மிகப்பெரிய பேராசை இல்லையா. அது மிக தவறு. எஃபர்ட் போட்டது எவ்வளோ, ஒரே ஒரு விசிட், அதுவும் எதிர்பார்க்காத விசிட். அதுக்கே எல்லாருமே இதை பத்தி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது மிக தவறான கருத்து அப்படிங்கிறது வந்து எனக்கு நல்லாவே புரிஞ்சது. ஆனா நேத்து அந்த சரளா மாதாஜி கிட்ட பேசினேன், அவங்க கிட்டயும் மாதாஜி வந்திருக்காங்க மாதாஜி. குழந்தைகளுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால வரல, அடுத்த தடவை வருவாங்கன்னு சொன்னாங்க மாதாஜி. ஆமா ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க கிட்ட பேசினேன். அவங்களுடைய நம்மளுடைய இந்த போஸ்டர்ஸ் இது எல்லாமே அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல, எவ்ரி ஸ்கூல் ஹேஸ் a வாட்ஸ்அப் குரூப். இதுதான் பிரபுஜி சொல்லியிருக்காரு. அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய காமன் குரூப்ல வந்து இதை போட சொல்லி நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய விருப்பம் வந்து இந்த கோர்ஸ்ல வந்து ஜாயின் பண்றது பண்ணாதது எல்லாமே. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஸ்கூல்ல நல்ல ஹை லெவல்ல தெரிஞ்சவங்க இருந்தா அவங்களுக்கு இந்த போஸ்டரையுமே இந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஐ திங்க் நம்ம எப்படி இந்த லலிதா நாராயணன் மாதாஜி எழுதுவாங்க, ரொம்பவுமே அவங்க எழுதுறது பாத்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்ட்டை வந்து கிரியேட் பண்ணி நீங்க வந்து யூ கேன் கிவ் இட். அந்த இன்ஸ்பிரேஷன்ல இந்த போஸ்டர் இந்த லிங்க் எல்லாம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து யார் வேணாலுமே ஜாயின் ஆயிடுவாங்க. நம்ம பேசிக்கலி நம்ம ப்ரெசன்டேஷன்ல தான் ரொம்ப ரொம்ப லேக்கிங். அதுலதான் நம்ம ஈடுபாடே பண்றது கிடையாது. ஸோ அங்க நாம பண்ணோம்னாக்கா எந்த ஸ்கூலுமே வந்து ஜஸ்ட் அவங்கள வந்து ஒரு ரிக்வெஸ்ட் தான், இதை போடுங்கோ, யாருக்கு விருப்பம் இருக்கோ பகவத்கீதா ஜாயின் ஆகட்டும்னு சொல்லிட்டு போடலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய விருப்பம். ஸோ அவங்க சேருறது சேராதும் அவங்களுடைய கர்ம பலனை பொறுத்து அவங்க வந்து அடைவாங்க இல்லையா. ஸோ அண்ட் தென் சரளா மாதாஜி எக்ஸ்பிரஸ்டு இன்னொரு வாட்டி நான் வந்து 18 days வாசிக்கணும்னாங்க. வாசிங்கோ, அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் ஆகுங்கோ, வாசிங்கோன்னு சொல்லியிருக்கேன் நான். அது மாதிரி அவங்க ஒரு டீச்சர் தான் வந்திருக்காங்க, 2 ஸ்டூடெண்ட் ஒரு டீச்சர். அந்த ஸ்கூலே பெரிய ஸ்கூல் இல்லையா, அதுல எத்தனையோ பசங்க படிக்கிறாங்க இல்லையா, ஆயிரம் கணக்குல பசங்க இருக்காங்க, 2 இடத்துல இருக்கு. அது மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அந்த 3 பேருக்கு மட்டும்தான் அந்த ரீச்சபிலிட்டி ஆயிருக்குன்னா ஸோ தட் இஸ் த சீரியஸ்னஸ் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ கிரெடிட் வந்து அவங்களுக்கு தான். நம்ம வெறும் இங்கதான் இருக்கு பாதைன்னு சொல்றோம், நடந்து போறவங்களுக்கு தான் அந்த பாதை எங்க போய் அடையணும்ன்றது அவங்களுடைய முயற்சி தான் அடையிறது. அது போல பாதையை மட்டும் நம்ம காட்டலாம், அவங்க அடையறதும் அடையாததும் இறைவனுடைய அருள், குரு பரம்பராவுடைய அருள், அவங்களுடைய முயற்சிக்கு நம்ம விட்டுருவோம். நம்முடைய முயற்சி அதனால இன்னொரு வாட்டியும் போகணும் அப்படிங்கிற ஒரு மனசு. ஸோ பார்க்கணும். இந்த வீடியோ ரெடி ஆயிடுச்சுன்னா மணிமேகலை மாதாச்சும் உங்ககிட்ட நான் அப்புறமா பேசுறேன். ஸோ என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. பட் எனிவே நான் வந்து இந்த வீடியோ வந்து எனக்கு கண்டிப்பா கொடுத்துட்டாக்க ஈஸியா நம்ம வந்து எல்லா இடத்துலயுமே போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து we can start actually. ஓகே, மற்றொரு உயிர் குறைவாக இருப்பினும் எமர்ஜென்சி, திஸ் இஸ் அன் எமர்ஜென்சி தான். ஸோ பக்தி என்பது எமர்ஜென்சி. நமக்கு ரொம்ப ஆசுவாசப்படுத்தி கொண்டு பக்தி செய்ய முடியாது. ஆசுவாசப்படுத்துறதுக்கு இங்க எதுவுமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். வந்தோம், நம்ம கடமை செய்யணும். பக்தியும் ஒன் ஆஃப் தட் இஸ் டியூட்டி இல்லையா, இட் இஸ் அ பார்ட் ஆஃப் த டியூட்டி. அதனால பக்தி எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில என்னென்ன செயல்கள் செய்யணுமோ அதோட அதுவும் ஒரு செயலா எடுத்துட்டு செய்யணும். அப்போ நமக்கு அந்த பாவம் என்பது கண்டிப்பா வரும். ஸோ பக்தியை வந்து நம்ம ஐயோ இது பண்ணணுமா நினைச்சு செஞ்சோம்னா கண்டிப்பா அதே மாதிரியான உணர்வு கொண்டுதான் நமக்கு வந்து புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் வரும். நம்ம ஈடுபாடு இல்லைன்னா அதே மாதிரிதான். ஸோ அது மாதிரி நம்ம ஈவன் நம்ம காலையில சம்சார தாவா பாடும்போது நேத்து இங்க இருக்கக்கூடிய டெம்பிள்ல
அந்த டெம்பிள் பிரசிடென்ட் ரொம்ப அழகா பிரபு வந்து விவரிச்சாரு. ஸோ யூ நீட் டு டெவலப் த பாவா. அந்த 4:30 மணிக்கு எழுந்து அந்த கமிட்மெண்டா வந்து மங்களாரத்தி அட்டன் பண்றது இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த காலையில அந்த சத்துவகுணம் இருக்கும்பொழுது நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே வந்து மேன்மையான ஒரு நிலைக்கு செல்லும். அந்த வாய்ப்பை நம்ம என்னைக்கு விட்டுடக்கூடாது. அவரது வாழ்நாளில் கூடுதல் அறிவு அல்லது குறைவு என்ற பேச்சுக்கே கிடையாது. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. நமக்கு தான் இந்த மாதிரி. நாம எல்லாம் பௌதீக உடல். அவர் ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது அத்வைத ரூபம். அவருக்கு உடலும் ஆன்ம ரூபமும் ஒன்று. அது வெறுமனே ஆன்மீகம். நாம் எல்லாமே பௌதீக உடல், ஆன்மீகமான ஒரு ஆன்மா. இந்த இரண்டும் கலந்து இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய நிலையிலுமே நம்ம கஷ்டப்பட்டுதான் பிறக்கிறோம். மரணிக்கும் பொழுது நாம கஷ்டப்பட்டுதான் போறோம். போத் ப்ராசஸ் ஆர் வெரி டஃப். இடைப்பட்ட காலையிலுமே அன்றாட வாழ்க்கையில் நம்ம, அதாவது சில சமயத்துல மரணத்துக்கு நிகரான கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கிறோம் இல்லையா? செத்து செத்து பிழைக்கின்றோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரிதான் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்கின்றோம். வயோதிகம் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் மோசமான ஒரு சங்கடம் இல்லையா? ஆனா இதெல்லாம் இறைநிலையோட நாம இருக்கும் பொழுது சங்கடங்களை வந்து பக்குவமா எடுத்துட்டு போறதுக்கான புத்தியும் கொடுக்கிறாரு பகவான். அதே மாதிரி குரு பரம்பரையிலிருந்து நமக்கு அந்த பொருள் கிடைக்கிறது. அப்போ நம்ம சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடிய திறனையும் பயமற்ற நிலையுமே நாம எதிர்கொள்கின்றோம். இல்லைன்னா நான் டிவோட்டிங் நீங்க பாருங்க, கண்டிப்பா அவங்களது புலம்பலாதான் இருக்கும். லோகத்திலேயே அவங்க ஒருத்தர் மட்டும்தான் கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அப்படியே டெவலப் பண்ணிருப்பாங்க இல்லையா? சோ நீ நல்லா இருக்க, நான் இப்படி இருக்கேன், இந்த கம்பேரிசன் லெவல் வேற போகும். அது அடுத்த கட்டம். அப்படி நம்ம ஒண்ணுமே அவங்க கிட்ட பேச முடியாது. எதுக்கு நம்ம அசத் சங்க தியாகம் செய்யணும்னா, எப்பவுமே இந்த புலம்பலை கேட்டுட்டே இருந்தோம்னா நாமளும் ஒரு நாள் அந்த புலம்பலோட நாமளும் அதை தான் டெவலப் பண்ணுவோம். பக்தி கல்வில கண்டிப்பா நிலைத்து நிற்க மாட்டோம். அதனால்தான் அசத் சங்க தியாகத்தை நாம கண்டிப்பா செய்யணும். சோ பக்தர்களோடயே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை வளர்த்துக்கணும். பக்தர் அற்றவர்களிடத்துல என்ன எதற்காக வந்து நம்ம அவங்களோட கனெக்ஷன் இருக்கணுமோ அந்த பர்பஸ் மட்டும்தான் நம்ம வச்சுக்கணும். மிச்ச சமயத்துல வந்து அவங்க பேசக்கூடிய நான்சென்ஸ் எல்லாம் நம்ம கேட்டுன்னு உட்காந்துருந்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் சென்சபிள் திங்ஸ் கூட நம்ம விட்டு நீங்கி போயிடும் இல்லையா? கொசுவும் பிரம்மதேவனும் உலகில் உயிர்களே இருவருமே பரமபுருஷ பகவானுடைய சிறு பொறியாளர் தான். ஏன்னா பிரம்மால்சோ ஜீவ தத்துவம், அவரும் நம்மள மாதிரி ஒரு ஜீவன் தான். சோ அவருடைய அந்த நிலைதான் வேறு. அவர் உணர்ந்திருக்கக்கூடிய நிலைதான் வேறு இல்லையா? நாம எல்லாம் அந்த உணர்வு அந்த அளவுக்கு கிடையாது. அதனால அவர் வந்து இந்த சத்தியலோகத்தை ஆண்டு இருக்கார். கொசுவின் குறைவான ஆயுளும் பிரம்மாவினுடைய நீண்ட ஆயுளும் அவரவர் கர்ம வினைக்கேற்பவே முழுமுதற் கடவுளால் அருளப்படுகிறது இல்லையா? சோ பேசிக்கலி இப்போ ஒரு பானையில அரிசி, அடுத்து தண்ணீர் வச்சு நெருப்பு வைக்கிறோம். இதெல்லாம் தான் நம்முடைய கர்மங்கள் இல்லையா? நம்முடைய செயல்பாடுகள். அதை பக்குவமா வேக வச்சு வந்து நம்ம வந்து சாதமா மாற்றி படையல் போடுறது என்பது தர்மமான நிலையில செய்யக்கூடிய செயல்கள். அடுப்பு எப்படியோ எரியட்டும் இல்லையா? அடுத்து வந்து அது எப்பனா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில சமயத்துல நிறையவே குழைச்சிடுறது, இல்லைன்னாக்கா வேகாமலே வந்து அரிசியை வந்து இறக்கிடுறது, இல்லைன்னா இந்த அடுப்பு வந்து பாத்தீங்கன்னா புகை வாசனையோட வரக்கூடிய உணவு, இது எல்லாமே வந்து என்னது? the bad things of a bad way of executing the things இல்லையா? சோ நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பக்குவமா செய்யலன்னா ஆட்டோமேட்டிக்கலி அந்த சாதத்திலையுமே வந்து நமக்கு அந்த ருச்சி இருக்காது இல்லையா? சாப்பிட்டா வயிறு வலிக்கும், அதிகம் நல்லா வேகலைன்னா வயிறு வலிக்கும், வெந்து போனா டேஸ்ட் இருக்காது, இல்லைன்னா புகை பிடிச்சா புகை வாசனை வரும். இப்படி இதெல்லாம் நாம ஒரு கர்மத்தை வந்து செய்யக்கூடிய விதம் எக்ஸாம்பிளா சொல்றேன். அப்படி நாம ஒவ்வொன்றுமே நம்முடைய கர்ம பலனால்தான் நமக்கு இந்த மாதிரி கிடைக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறோம். எவ்வாறு ஒரு கர்மத்தை ஒரு செயலை செயல்படுத்துகிறோமோ அதற்கேற்ற பலனை மட்டும்தான் நாம் அடைவோம். இதுதான் சிம்பிள் பிலாசபி. அந்த கர்மத்தினுடைய பலனின் மேல நாம வந்து பற்றுதலை வச்சா மீண்டும் இங்க பிறவி எடுப்போம். பற்றுதலற்ற நிலையில வெறும் கடமையாக ஆற்றினால் நாம விடுதலைக்கான மார்க்கத்தை நோக்கி செல்கின்றோம். ஓகே, சோ இந்த பேசிக் பிரின்சிபலை நம்ம வாழ்க்கையில புரிஞ்சுட்டாலே எந்த காரியத்தை செய்தாலுமே அது பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும் உணர்ந்தறிந்து செய்யக்கூடிய பக்குவத்தை நமக்கு கண்டிப்பா இறைவன் கொடுப்பார். குரு பரம்பரால இருந்தும் கிடைக்கப்பெறும். அப்போ நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் பக்குவமானால் நம்ம வாழ்க்கையே பக்குவப்படுத்தி கொள்ள முடியும். ஒருவர் இதை மட்டும் தெரிஞ்சின்றாலே அவங்க வாழ்க்கையில நன்னிலை அடைய முடியும். ஆனால் பிரம்ம சமீதியில் நாம் கர்மணி நிர்தஹதி, அதாவது
என குறிப்பிட்டிருப்பதை காண்கின்றோம். இதன் பொருள் என்னன்னா, பக்தர்களின் கர்ம வினை பலன்களை பகவான் குறைக்கின்றார் அல்லது வென்று அடக்குகின்றார் என்பதாகும். சில சமயத்துல சோ ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட் வந்து, அதாவது போர் வந்தா எப்படி மரணத்தை ஸ்வீகரிக்கணுமோ அதுதான், வென்று அடக்குகிறார். மகாபாரத போர் அதுதான் செய்தார் இல்லையா? அவரே வந்து ஸ்வயம் வந்து அந்த போரை அவரே தான் நிகழ்த்தினார் இல்லையா? அவரினுடைய இதுலதான் வந்து நடந்ததே. அதுல மரணத்தை வந்து அவர் வந்து பரிசாக கொடுக்கின்றார். அந்த விதத்துலதான் அவர் வந்து, ஏன்னா அந்த மரணம் கொடுக்கலன்னா அவர்கள் மேலும் மேலும் இருந்து இன்னும் பாவ செயல்கள் தான் செய்துட்டு இருப்பாங்க. இப்ப சகுனி மாதிரி, துரியோதனன் மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயுட்காலத்தை நாம நீண்டு கொண்டே போனா இந்த பிரபஞ்சத்துல வந்து அவங்க நன்மையை வந்து கொடுப்பார்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டார். அதற்கு தண்டனை என்னன்னா அவங்களுக்கு மரணம் தான் இல்லையா? அது மாதிரி மேலும் கர்ம வினை பலன்களை பகவான் குறைக்கிறார் அப்படின்னா பக்தர்களுக்கு இல்லையா? பக்தர்களுக்கு கருணையால அதை வந்து சுலபமா கடந்து செல்லக்கூடிய அந்த ஒரு நிலையை வந்து அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். சோ கர்ம பலனுடைய வீரியத்தை வந்து குறைக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு? பகவானுக்கும் உண்டு. அவருடைய கருணையால நாம் அது எவ்வாறு நமக்கு எப்படி தெரியும்னா, நாம இறைவனை எப்பொழுதுமே பக்தி தொண்டு ஆற்றிக்கொண்டே இருக்கும் பொழுது அவருடைய கருணை வந்து நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். அதனால மிக கடினமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதை வந்து சுலபமாக கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். பகவத்கீதையில கூட வந்து யஜ்ஞார்த்த கர்மனோ அந்யற்ற, அதாவது கர்ம வினையினை ஒருவன் பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்தும் நோக்கத்திற்காக மேற்கொள்ள வேண்டும். அதுதான் அந்த இது குறைக்கிறார் இல்லையா? அது எவ்வாறு குறைக்க முடியும்னாக்கா, எல்லாத்தையும் எத் கரோஷியத் அஸ்நாஷியத் ஜுஹோஷி ததாஷியத் இல்லையா? சோ எதையெல்லாம் நாம் செய்கின்றோமோ அது எல்லாத்தையுமே இறைவனுக்காக ஆற்றுகின்றோம் என்ற மனசுல ஒரு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா, உறுதி, அது எடுத்துக்கணும் நம்ம. அப்ப நாம் ஆற்றக்கூடிய இதெல்லாம் இறைவனுக்காக ஆற்றுகின்றோம் என்னும் போது நமக்கு அந்த கர்ம பலன் மேல வந்து பற்றே இருக்காது. இது அனுபவத்துல மட்டும்தான் உங்களால கொண்டு வர முடியும். யூ கேன் ஒன்லி ரியலைஸ், உங்களுக்கு புரிய வரும் நீங்க செய்யக்கூடிய எப்ப எந்த கர்மத்தையாவது நம்ம செய்யும்போது அதை வந்து இது அப்படி அடைஞ்சிடணும்ட்டு இலக்க நிர்ணயிச்சுட்டு நாம செய்தோம்னா எக்ஸ்பெக்டேஷனோட கண்டிப்பா அது நாம அந்த பலன் புண்ணியமா இருந்தாலும் பாவமா இருந்தாலும் அதுக்கு நாம பந்தப்பட்டு விடுவோம். அதே இதை வந்து இறைவன் நமக்கு வந்து இங்க நம்மள படைச்சிருக்கார், வந்திருக்கோம், அவருக்கான காரியங்களாக ஏற்றுக்கொண்டு நமக்கு அன்றாட செயல்களை நாம் செய்து கொண்டு போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி வீல் டெவலப் த டேஸ்ட் வரும். கண்டிப்பா அந்த ஹையர் டேஸ்ட்டை அச்சீவ் பண்றதுக்கான மனப்பக்குவம் நமக்கு வரும். அப்புறம் நம்ம செய்யக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் பலனை எதிர்பார்க்க மாட்டோம். வெறும் கடமையாக மட்டுமே செய்யக்கூடிய அந்த மனசு நமக்கு கண்டிப்பா வரும். சோ அதுதான் அந்த நோக்கத்திற்காக மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லை எனில் அவன் கர்மத்தின் செயல் மற்றும் எதிர் செயல்கள் ரியாக்ஷன்ஸ் இல்லையா, அந்த செயல்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். அப்படின்னா அவன் கட்டுண்ட நிலையை வந்து ஏற்கின்றான் என்ற அர்த்தம். கர்ம விதிகளின் கீழ் ஓர் உயிரானது நித்திய காலத்தில் ஆட்சியின் கீழ் இப்பிரபஞ்சத்தில் அலைகிறது இல்லையா? நம்ம எல்லாம் அலைகிறோம் நித்திய காலத்தில். காலம் வந்து நித்தியமானது இல்லையா? ஆனா அதற்கான காலம் நித்தியமானது, அது யாருக்காகவே நிற்காது, அது செயல்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா அந்த காலகட்டத்துல நாமளும் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து அலைஞ்சுட்டு தான் இருப்போம். ஓர் உடல் இருந்து இன்னொரு உடல், ஓர் உடலை ஏற்ற பிறகு இன்னொரு, அதாவது இந்த ரூபத்துல வந்து மாற்றத்தை கொண்டு வருகிறது இல்லையா? சோ இன்னொரு உடலை ஏற்கின்றோம் நம்ம. ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தை பிறக்கும் போது ஒரு பர்டிகுலர் ஷேப்ல இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் வளரும் போது ஒரு டிஃபரெண்ட், ஒவ்வொரு விதமான நிலைகளை நாம அடைகின்றோம் இந்த உலகத்துல. சோ அப்போ வயோதிகம் இது வரைக்குமே இப்படி நம்ம இதுக்குள்ள நம்ம உழண்டு கொண்டே இருக்கணும். சோ எப்படி நம்ம ஒரு சட்டை ஒரு நாளைக்கு போடுறோமோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில வந்து இந்த உடல்லையுமே நிறைய மாற்றங்கள். புத்தியில் சார்புடையவனுக்கு இச்செயல் இனிமை அளிக்கிறது. யாந்தி தேவ விரதான் தேவான் அப்படின்னா நம்ம யார வணங்குறோமோ அந்த உலகத்துக்கு போறோம். பித்ருக்களை வணங்கினா பித்ருலோகம், தேவர்களை வணங்கினா தேவலோகம் இல்லையா? அங்கே அவர்களை வணங்கக்கூடிய அந்த ஒரு மனசு வரும்பொழுது அவர்களிடத்துல என்ன கேட்கணுமோ அதெல்லாம் நம்ம அவங்க கிட்ட கேட்போம். உண்மையிலே இறைவன்கிட்ட பாவான்ட்ட கேட்க வேண்டியது நமக்கு அவரை பக்தி பண்ணக்கூடிய பாதை ஒன்றுதான் நம்ம கேட்கணும். அது இறை வழிபாடுல வரும்பொழுது எல்லாமல்ல இறைவனிடத்துல மட்டும்தான் அதை கேட்க முடியும். ஆனா பௌதிக, அதாவது பிற தேவர்களிட்ட நாம் அதை கேட்கவே முடியாது. தேவர்களுக்கெல்லாம் தேவரா இருக்கக்கூடிய முழுமுதற் கடவுள்கிட்ட மட்டும்தான் நாம் அதை கேட்க முடியும். ஏன்னா மோட்சத்தை வழங்க வல்லவர் அவர் ஒருத்தர் தான். தேவர்களை வணங்கினா மோட்சத்துக்கான பாதையை காட்டும்படி வேணா கேட்கலாம்.
சோ அப்ப இறைவனை வணங்கக்கூடிய பாதையை கண்டிப்பா கொடுப்பான். நாம கூட நம்ம கடந்து வந்த பாதையை நம்ம கண்டிப்பா நோக்கணும். எத்தனையோ கோயில்களுக்கு போயிருப்போம் இல்லையா? எதெல்லாம் ஒரு சூழ்நிலையில சங்கடத்துல எல்லாம் போய் அங்க உட்கார்ந்து இருந்திருப்போம். ஆனா நமக்கு இப்போ என்ன வேணும், என்ன தேவை என்றது தெரியறதுக்கான அந்த மார்க்கம் வந்து ஒரு நாள் கிடைச்சது எதற்காகனா, நாம எப்பயாவது வாழ்க்கையில பக்தியில எனக்கு ஞானத்தை கொடுன்னு கேட்டிருப்போம், இல்ல பக்தி பாதையில இருக்கிறதுக்கான மார்க்கத்தை கொடுன்னு கண்டிப்பா தேவர்களிடத்த கூட கேட்டிருப்போம். கேட்காம இருந்திருக்க மாட்டோம். அப்ப அந்த கேட்டதனுடைய பலன்தான் தேவர்களும் இதுதான் பாதை அப்படிங்கறத நமக்கு காட்டியிருப்பாங்க. அதனாலதான் நாம இங்க உட்கார்ந்துருக்கோம். இல்லைன்னா அவர்களுடைய எதுவுமே அவங்க நம்ம எது கேட்டாலும் கொடுக்கதான் போறாங்க. எனக்கு மோட்சத்திற்கான மார்க் அவங்க மோட்சம் நமக்கு கொடுக்க முடியாது. ஆனா மோட்சத்துக்கான பாதையை காட்டுன்னா கண்டிப்பா நமக்கு காட்டுவாங்க. அப்படி நாம எடுத்துட்டு போகணும். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபவர்கள் முழுமுதற் கடவுளின் இருப்பிடத்தை அடைகின்றனர் இல்லையா? அபோர்ட் ஆஃப் த லார்ட். அங்கே கர்ம விதிகளின் செல்வாக்கின் கீழ் உள்ள பிறப்பு, இறப்பு மற்றும் வாழ்வின் பல்வகை வேறுபாடுகள் போன்றவை கிடையாது இல்லையா? எங்க மேல் உலகத்துல கர்ம பலன் என்பதே கர்ம பலனை முடிச்சாதான், ஜீரோ பண்ணாதான் நமக்கு என்ட்ரியா இல்லையா? சோ உயிர்களின் உயர்ந்த விருப்பம் பக்தி தொண்டில் ஈடுபேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய வேண்டும் என்பதற்காகவே இருக்கிறது. சில பக்தி வேதாந்த தாகூரார் கூறுகிறார், அன்பார்ந்த நண்பனே, இயற்கையின் ஜால அலைகளினால் நீ இழுத்து செல்லப்பட்டிருக்கின்றாய் இல்லையா? கடல் அலை எப்படி அடிக்குது, கரைக்கு சேர்றது, மீண்டும் இழுத்துன்னு போறது இல்லையா? சோ இட் இஸ் கோயிங் பேக். நம்மளை எப்படி புஷ் பண்ணி நம்ம பக்தி பாதையிலே போயிட்டே இருக்கோம்னா, ஒரு முறை பௌதிகத்துல நம்ம நாட்டத்தை நாம அந்த பக்கம் டைவர்ட் பண்ணிட்டோம்னா மீண்டும் அந்த அலையை நம்மளை இழுத்துட்டு போய் அந்த கடல்ல சேர்த்துடும் இல்லையா? அதே போலதான் நம்முடைய வாழ்க்கை. நாம் எல்லாம் பகவானுடைய நித்திய ஊழியன். அவருக்கு திருத்தொண்டு புரியறது ஒண்ணுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செஞ்சோம்னா அப்ப நம்முடைய தலையாய கடமை என்ன என்பதை புரிஞ்சுக்குவோம். ஆனா ஒருத்தர் இதை புரிஞ்சுக்க முயற்சி செய்யலைன்னா திரும்பி சென்ற அலையை போலதான் நம்முடைய வாழ்க்கையும் கூட. பிறகு எல்லாம் நின்றுவிடும். ஆனா ஒருத்தர் புரிஞ்சுன்னு அந்த கரையை சேர்ந்த பிறகு இல்லையா, அந்த கரையிலிருந்து அவர் மீண்டும் அந்த கடலுக்கு போகாத அந்த தன்மையை அவர் எடுத்துக்கணும். சோ நீயும் நிலையான வாழ்வில் மகிழ்ச்சியில் நிலைத்திருப்பாய். அங்கதான் நமக்கு நித்தியமான ஆனந்தத்தை பெற வல்லது. கேச்சித் கர்ம வதந்தி ஏனம் ஸ்வபாவம் அபரே நுர்வஹ ஏக காலம் பரே தெய்வம் பும்சகாமம் உதாபரே. கேச்சித் சில கர்ம பலன் தரும் செயல்கள், வதந்தி விளக்குதல், ஏனம் அந்த, ஸ்வபாவம் இயற்கை, அபரே பிறர், நிருப அன்பிற்குரிய துருவ மன்னனே, ஏக சிலர், காலம் காலம், பரே பிறர், தெய்வம் விதி, பும்ச உயிர்களின், காமம் இச்சை, உத கூட, அபரே பிறர். சோ மொழிபெயர்ப்பு, பல்வேறு வகையான வாழ்க்கை வேறுபாடுகள். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையுமே வேறுபாடு தான். ஒவ்வொரு ஜீவன்களிலுமே வேறுபாடு உண்டு இல்லையா? மனிதனிலேயே எத்தனையோ பேர், 4 லட்சம் பேர் இருக்கலாம். ஆனா நாம் எல்லாருக்குமே ஒவ்வொரு சூழ்நிலைகளுமே வேறு. எனக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு இருக்காது. காமனா நம்ம ஒரு டிஸ்கிரிப்ஷன் கேட்டகரைஸ் பண்ணாலும், ஆனா இன்டர்னலி அந்த ப்ராப்ளம்னுடைய வீரியம் வேறுபட்டதாக தான் இருக்கும் ஒரு வீட்லயுமே இல்லையா? சோ எல்லா ஜீவன்களுமே வெவ்வேறு விதமான வாழ்க்கை பாதைகளை கடந்து செல்கின்றான். ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா கிடையாது. நாம் எல்லாருமே யூனிக்னு சொல்லுவாங்க. யூனிக்னஸ்னா அதாவது ஒருத்தருக்கு ஒரு மாதிரியான வாழ்க்கை தான். ஒருத்தரை போல இன்னொருத்தருக்கு வாழ்க்கை நிலை என்பது கண்டிப்பாக இருக்காது. மேலும் அதனால்தான் நமக்கு வெவ்வேறுபட்ட ரூபங்களை, நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் ஒரு ரூபத்தை நாம் எடுக்கிறோம். நம்மள மாதிரியே இன்னொருத்தங்க இருக்க மாட்டாங்க. எப்படியாவது ஒரு 5% 10% வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். ஒருத்தரை போல ஒருத்தர் 100% உங்களை மாதிரியே யாரையோ ஒருத்தர் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்கள பார்த்தேன்னு சொன்னவங்களுக்கு ஒரு மட்டும் நம்ம பார்த்தோம்னா அப்போ அவங்களுக்கு இருவருக்குமே வேறுபாடு நிறைய இருக்கும். ஆனா சடனா பார்க்கும்பொழுது அவங்க ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா உண்மையிலே வேறுபாடு உண்டு. வேறுபாடு இல்லாம ஒரு ட்வின்ஸ்லயே வேறுபாடு உண்டுன்னு சொல்லுவாங்க. அதை நம்மளால கண்டுபிடிக்கலனாலும் வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அவர்களது ஒரே நிமிஷம். அவர்களது இன்ப துன்பங்கள் போன்றவையெல்லாம் கர்ம வினைகளின் பலன் என்று சிலரால் விளக்கப்படுகின்றன இல்லையா? சில பேர் அவங்களுடைய அவன் செஞ்ச பாவம் புண்ணியம் அனுபவிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரு இதுதான்பா
இந்த இந்த பிரபஞ்சத்தினுடைய வாழ்க்கையே அப்படின்னு ஒரு யதார்த்தமா சொல்லக்கூடியவங்க. ஆனா அவங்களுக்கு அந்த தாத்பரியம் கூட பெருசா தெரிஞ்சிருக்காது. இதுதான் இந்த இயற்கையே, ஒருத்தருடைய வாழ்க்கையில இப்படிதான் அமையும் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. சில பேர் காலம்தான்ப்பா பதில் சொல்லும், காலம்தான் நம்மளெல்லாம் இப்படி ஆட்டி படைக்குது அப்படின்னுவாங்க. சில பேர் விதி யாரை விட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் நம்ம பேசி நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஆனா மேலும் சிலர் இது விருப்பத்தினால் ஏற்படுகிறது. சில பேர் இதெல்லாம் அவன் வேணும்னே செஞ்சுட்டான், அதனாலதான் இன்னைக்கு அனுபவிக்கிறான் இல்லையா. அவனுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சு பண்ணாவன், அதனாலதான் இப்ப வந்து கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லணும். இது வந்து டீசெண்டா சொல்றது. சில பேர் அவன் பண்ணல அனுபவிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு இல்லையா. அவன் வினைதான், அவன் என்ன வினைச்சானோ அதை தானே அறுவடை பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் பண்ணா அந்த மாதிரி பேசுறதுக்கானவா அந்த மனசு வரும்ன்றதே நாம பார்க்கணும். சோ அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கணும். ஆனா உண்மையிலே இது இந்த இத்தனை விதமாக நம்ம சொன்னாலும் ஒரே காமன் ரூல் என்னன்னா, நாம எதை விதைச்சோமோ அதை தான் அறுவடை பண்ணுவோம். அன்பை விதைத்தால் அன்பை அறுவடை பண்ணுவோம், வெறுப்பை விதைத்தால் வெறுப்பை தான் அறுவடை பண்ணுவோம், பேராசையை விதைத்தால் கட்டுண்ட நிலையை தான் நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். இப்படி ஒவ்வொருத்தரும் எதை வந்து விதைக்கிறாங்களோ அந்த விதை தான் நம்ம வளர்ந்து நாம வந்து பிற்காலத்துல அதுல வரக்கூடிய கனிகள் புஷ்பத்தை தான் நாம வந்து கர்ம பலன்களா வந்து நாம் அனுபவிப்போம் இல்லையா. அதனால நம்ம ஆற்றக்கூடிய காரியம் எப்படிப்பட்டதுன்ற வந்து யோசித்து செய்யணும். பல்வேறு வகையான தத்துவவாதிகள், மீமாம்சகர், நாத்திகர், அதாவது ஒவ்வொரு விதமான ஆராய்ச்சி பண்றது இல்லையா. ஒரு சிலர் வந்து அஸ்ட்ராலஜில வந்து பார்த்து கிரக அமைப்பை வச்சு தத்ரூபமா சொல்லுவாங்க. சில பேர் வானிலை அறிக்கை மாதிரி வச்சு, அதாவது வான ஆராய்ச்சி வச்சு சொல்லுவாங்க இது இந்த பிரளயம் இப்ப நடக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த கால கட்டம் அதை பத்திலாம் அவங்களுக்கு நல்லா தெரியும், கால்குலேஷன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. சில பேர் வந்து பாலியல் நிபுணர், அவங்களுடைய இது. ஸோ இந்த மாதிரியான மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட வியாதிகள் வரும், இந்த மாதிரியான காம்பினேஷன், இந்த அதாவது நமக்குள்ள இருக்கிறது எல்லாமே கெமிக்கல்ஸ், பிசிக்கல், மெட்டாபிசிக்ஸ் மாதிரி தானே எல்லாமே. அதனால இவங்களுக்கு இந்த மாதிரியான காம்பினேஷன் தான் இவங்க பிளட்ல இருக்கு, இவங்களுக்கு இந்த மாதிரி வியாதி வந்து வரதுக்கான வாய்ப்பு உண்டு இல்லையா. அப்படிங்கிறது எல்லாமே இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர், ஆணுக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும், பெண்ணுக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும் அப்படின்னு ஜெனரல் கேட்டகரைசேஷன் இல்லையா. இது எல்லாமே வந்து தத்துவங்கள் ஜஸ்ட் இல்லையா. மனயூகவாதிகள், ஸோ இவங்க வந்து இன்னும் ஒரு இது டவுட்ஃபுல் மென்டாலிட்டிஸ். இது எல்லாமே மனயூக வியாதிகளின் பல பிரிவுகள் உண்டு, எத்தனையோ பிரிவுகள் இல்லையா. சில பேர் வந்து நாத்திக தன்மையில இருந்து பேசுவாங்க, சில பேர் வந்து பாதி நாத்திகம் பாதி ஆத்திகம் இல்லையா. சோ அதாவது கொஞ்சமா கடவுளை நம்புவாங்க, சிலதெல்லாம் பிராக்டிக்கல்னு பேசுவாங்க. ஒவ்வொருத்தருடைய நிலை ஒவ்வொரு மாதிரி. ஆனா உண்மையான நிலை என்னன்றதை நாம புரிஞ்சுக்கணும். உண்மையான முடிவு என்னவென்றால், நமது கர்ம வினையே உலகில் பல்வேறு வகை வாழ்க்கைகளில் நம்மை கட்டுப்படுத்தி வைக்கிறது என்பதால் அழகான ஒரு லைன் இது. நாம் என்ன செஞ்சிருக்கோமோ அதனுடைய பலன்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு உடலை எடுத்துட்டு நாம் இங்க வரணும். அதுதான் கிரவுண்ட் ரூல், அவ்வளவுதான். அதான் பலனால வரக்கூடிய நன்மை தீமையும் நம்ம வாழ்க்கையில சங்கடங்களாகவோ இன்பமான நிலையாகவோ நாம அனுபவிப்போம். இந்த ஒரு கிரவுண்ட் ரூல்ல நமக்கு தெரிஞ்சா போறோம். இவ்வேறுபாடுகள் எல்லாம் நாம என்ன நோக்கத்தோட நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோமோ அந்த நோக்கத்தோட நம்ம பேசுவோம் இல்லையா. நான் ஒரு தத்துவவாதியா இருந்தா தத்துவத்தை வச்சு பேசுவேன், நான் வந்து ஒரு கர்மியா இருந்தா கர்மத்தை பத்தி வச்சு பேசுவேன் இல்லையா. அந்த மாதிரி நான் வந்து ஒரு தெய்வீக அம்சத்தை நிறைந்த அந்த ஒரு பார்வையோட இருந்தா அனைத்தையுமே இறைவனோட வந்து சம்பந்தப்படுத்தி பேசுவேன். இப்படி என்னுடைய நிலை கொண்டு என்னுடைய உணர்தலை கொண்டு நான் பேசுவேன் அப்படிங்கறதா மேல கொடுத்திருக்கக்கூடிய விளக்க உரை. ஆனா கிரவுண்ட் ரூல் என்னன்னா, நாம பண்ண செயல்கள், நோக்கம், அதனுடைய எதிர்பார்ப்பு, இதை வச்சு நமக்கு இந்த இடத்துல வந்து நம்மள அந்த கட்டுல நாம விழுந்துட்டு இருப்போம். இவ்வேறுபாடுகள் எல்லாம் தோன்றின என்பதற்கான விளக்கங்கள் வேதங்கள்ல உண்டு. ஒரு உயிர் விருப்பத்தினாலேயே ஏற்படுகின்றன என்று இல்லையா. இப்ப மீண்டும் நம்ம நேத்து ஒரு டாபிக்னுடைய கண்டினியூவேஷன் இல்லையா. இங்க பிரபுபாத நமக்கு இன்னும் விளக்கின்னு இருக்கார். ஓ நமக்கு வந்து அங்க போனா வெறும் ஸ்பிரிச்சுவல் பாடி தான், எந்த மெட்டீரியல் பாடியுமே கிடையாது. ஏன்னா ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் இங்கே விட்டுட்டு போறோம். சோ ஆன்மா ஒன்றுதான் இருக்கு. ஆன்மா போய் அங்க என்ன பண்ணுது, அந்த இடத்துல இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற ஒரே ஒரு இது. வைகுண்ட லோகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு ஒத்த ரூபத்தையும் நாம் எடுக்கிறோம் இல்லையா. சாரூபியமும் நமக்கு கிடைக்கிறது. அவருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, சில அங்க லட்சணங்களை வச்சு நாம பகவான் வேறு நாம வேறுன்றதை கண்டுபிடிச்சுக்கலாம். கௌசுபமணி இல்லையா, ஸ்ரீவத் சங்கம், குறி,
இதெல்லாமே பகவானுக்கு குறித்தானது. சாதாரணமான ஆத்மாக்களுக்கு அது இருக்காது. அதை கொண்டு மட்டும்தான் நாம வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியும். இல்லைன்னா பகவானுக்கு இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா சுரூபம் 4 கைகள் மாதிரிதான் ஜீவாக்களுக்கும் வைகுண்டத்துல உண்டு 4 கைகள். எல்லாரும் பாக்குறதுக்கு அவரை போலதான் இருப்பாங்க. அப்ப நம்ம எப்படி வேறுபாடு காண்றதுன்னா அவருடைய லட்சணங்களை கொண்டுதான் வேறுபாடு காண்கிறோம். சோ இப்ப அந்த ஒரு நிலையில இருந்து பார்க்கும் பொழுது நாம என்ன பண்றோம், இறைவனோட வந்து ஒரே ரூபமா இருக்கும் பொழுது பாக்கனாக்கா, அதாவது இங்க இருந்து சொல்றப்ப ஒரு விருப்பம் வந்து நமக்கு ஏற்படுகின்றது இல்லையா. இங்க பிரபுபாதருடைய வியாக்கியானத்துல இருந்து எடுத்துக்கலாம். சோ அவர் என்ன சொல்ல வரான்னு இதுக்கான சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ் வந்த பிறகு உங்களுக்கு நான் அதை சொல்றேன். அது வரைக்கும் நாம இருக்கக்கூடிய இந்த வியாக்கியானத்துல நம்ம படிக்கலாம். எல்லாம் சரி, ஆனா அந்த ஆசை என்பது எதனால ஏற்படுகிறது? ஆசை எனக்கூடியது கண்டிப்பா உண்டு. ஆசையை நம்ம வெல்ல முடியாது. இந்த பண்பை நம்ம ஒத்துக்குதான் ஆகணும். அது நம்ம எந்த உலகத்துல இருந்தாலும் சரி, நமக்கு ஆசை என்பது கண்டிப்பா இருக்கும். ஆனா ஆன்மீக உலகத்துல இறைவனுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்ற ஆசை இருக்கும். நித்திய தொண்டு புரிய வேண்டும். அப்படிப்பட்ட பக்குவம் அடைஞ்சாதான் இறை நாட்டை நாம் அடைய முடியும். இங்க இருக்கும்போது பௌதிக ஆசை, ஆன்மீக ஆசை இரண்டிலும் மிக்ஸ்ட் அண்ட் மேட்ச், இல்லைன்னா வெறுமனே பௌதிகம். இந்த ஆசை எனக்கூடிய பண்பு ஒண்ணுதான் நம்ம எடுத்துட்டு போறோம். அது உண்டு. ஆசை என்பது யாருடைய பண்பது? ஆன்மாவுடைய பண்பு. நம்ம பகவத்கீதையில கூட வாசிக்கும் பொழுது ஏன் ஆன்மா தண்டிக்கப்படுகிறது அப்படின்ற அந்த இது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. செய்யறதெல்லாம் இந்த புலன்கள், செய்யறதெல்லாம் இந்த சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய மனசு, புத்தி, இல்ல புலன்கள் ஸ்தூலமா இருக்கிறது தான் செயல்படுத்துது. ஆனா அதற்கு தூண்டுதலா இருக்கிறது எது? ஆன்மாதான். ஆன்மா அவனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அது. இப்ப இங்க இடத்துல வந்து அழகா சொல்லப்பட்டிருக்கு. பகவத்கீதையிலுமே நம்ம வாசிச்சுன்றோம் இல்லையா. சோ ஆன்மாவுடைய இயல்பு என்னன்னா ஆசைக்குள் டிசையர். அது கண்டிப்பா ஆன்மாவுடைய பண்பு தான். ஆனா அது எதை டிசைர் பண்றதுன்றதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா. பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும்னு நினைக்கிறது தான் ஹையஸ்ட் கோல். அதுதான் வந்து ஒரு ஆத்மாவுடைய உண்மையான ஆசையா இருக்கணும். தட் இஸ் த கிரவுண்ட் ரூல். ஆனா அதை மட்டுமே அந்த ஆன்மா ஆசைப்படுதா? கிடையாது. அதையும் தாண்டி ஆசை கொள்ளுது. சோ இப்ப நாம இந்த பிரபஞ்சத்தை ஆளணும் அப்படிங்கிற அந்த ஆசை கூட வர்றதுக்கான வாய்ப்பு உண்டா இல்லையா? நமக்கு பௌதீக உலகத்துல இருக்கும்போது அந்த ஆசை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆன்மீக உலகத்திற்கு போகும்பொழுது அந்த ஆசை வராம இருக்குமா அப்படிங்கறதும் ஒரு கேள்விக்குறி இல்லையா. அப்படிப்பட்ட ஆசைகள் வரும்பொழுதுதான் பகவான் இந்த இடத்துல நம்மளை அனுப்பி வைக்கிறார். இப்போ நமக்கு அந்த லிங்க் இந்த இடத்துல வருது. ஆனா அதற்கான ரெஃபரன்ஸ் மட்டும் நாம இங்க பிரபுபாதர் வியாக்கியானத்தில் எழுதியிருக்கார். வி பிலீவ் இன் அவர் ஆச்சாரியா. அவர் சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும். ஆனா இது எல்லாமே ரெஃபரன்சஸ்ல இருக்கும். அதற்கான ரெஃபரன்ஸ் வரும்போது நம்ம பார்க்கலாம். சோ இந்த உயிர் விருப்பத்தினாலேயே ஏற்படுகின்றது இல்லையா. டிசையர். நம்ம எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் ஆசை இல்லையா. ஆசை மட்டும் அடைமாற்றிக் கொள்ளணும். ஆசை நம்மளை விட்டு போகவே போகாது. ஆசையை வந்து நம்ம ஜீரோ பண்ணவே முடியாது எந்த இடத்துலயுமே. இட் வில் பி தேர் ஒன்லி. இந்த மடமா அந்த மடமான்றத மட்டும் தான் நம்ம தேடிக்கணும். பௌதிக மடமா ஆன்மீக மடமான்றது சாய்ஸ் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மடத்தை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். பௌதிக மடம்னா நம்ம திரும்பி வந்துட்டே இருக்கும். ஆன்மீக மடம் என்றால் அதற்கான முயற்சி எடுத்து விடுதலை அடைந்து அங்கே இறைவனுக்கு தொண்டு ஆற்றுவதற்கு போகும். ஆனா அந்த குவாலிபிகேஷன் இங்க அடைஞ்சா மட்டும்தான் அங்க என்ட்ரியே இல்லையா. எப்படி +2ல வந்து குவாலிபிகேஷன் ஆனாதான் மெடிக்கல் காலேஜோ இன்ஜினியரிங் காலேஜுக்கோ என்ட்ரி உண்டோ, ஃபெயில் ஆயிட்டா என்ட்ரி கிடையாது, அப்ளிகேஷனே போட முடியாது இல்லையா. 100% பாஸ் ஆயிருந்தா மட்டும் தான் நமக்கு என்ட்ரி. அது போல பௌதீகத்துல இருந்து விடுதலை வந்து 100% எடுத்தா மட்டும்தான் ஆன்மீக உலகத்துல நமக்கு என்ட்ரி இல்லையா. ஆனா ஆன்மாவுடைய பண்பு அது. ஆசை கொள்ளுதல் என்பது ஆன்மாவுடைய பண்பு. அதை நம்மளால விட முடியாது. தட் இஸ் a built-in quality. சோ அதை நம்ம பகவத்கீதையிலையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அதனால உயிர் விருப்பத்தினாலே உயிரானது உயிரற்ற கல் அன்று. அது கல் ஜடம் கிடையாது. இட்ஸ் a spirit இல்லையா. சோ அதனால உயிர்களுக்கு பல்வேறு வகையான ஆசைகள் அல்லது காமங்கள் உண்டு. சோ அதாவது ஹையஸ்ட் இன்டென்ஸா ஒரு ஆசை இருந்ததா அதுதான் காமமா மாறுது. டென்ஸ் டிசையர் இல்லையா. அடர்த்தியான ஒரு ஆசை தான் வந்து காமமாக மாறும். அப்படின்னா அதை அடைஞ்சே தீரணும்ன்ற அந்த வெறி இருக்கு பாரு, அதுதான் காமம். சோ அந்த மாதிரி ஒரு நிலை. சோ காமோ கர்ஷித் என்று அதுக்குதான் வேதங்கள் வந்து காமோ கர்ஷித் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் உயிர்களானது தீச்சுடர் போல. அப்படின்னா பகவானுடைய பாகங்களே அவர். அப்படின்னா அது பியூரிட்டி. அக்னினாலே வந்து தூய்மை இல்லையா. சோ அக்னியை காட்டிலும் தூய்மையானது எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல. சோ அப்போ அந்த ஜீவன்கள் எல்லாம் அக்னிக்கு ஒப்பாக இருக்க வேண்டும் பியூரிட்டியில. அதுதான் வந்து உண்மையான நிலை. தீயில் சுடர் போல பகவானின் பாகங்களே ஆவர். சோ இயற்கை அப்படின்னா நெருப்பு தகதகான்னு எரியுது. அதுல மேல வந்து டப் டப்புன்னு வரக்கூடிய நெருப்பு பொறி இருக்கு இல்லையா. அது போலதான் நாம் எல்லாருமே.
இயற்கையினை ஆள வேண்டும் என்ற ஆசையினால் கவரப்பட்டதினாலே அவர்கள் இவ்வுலகத்துல வந்து தள்ளப்பட்டனர். மீண்டும் இந்த ஆசை இருக்கு அந்த இடத்துலயுமே நம்ம போகும்பொழுது ஆசை எனக்கூடிய பண்பு உண்டு. ஆனா எந்த மாதிரியான ஆசை என்பது நாம வெளிப்படுத்தும் பொழுது அதற்கேற்றவாறு நமக்கு வந்து நம்மளுடைய இடம் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது இல்லையா? இங்கேயே கஷ்டப்பட்டு மாதாஜி எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போறோம்னு சொல்றாங்க மாதாஜி. எல்லாத்தையும் அது அனுபவிச்சுட்டு அங்க இருக்கிறவங்க ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்க. இட் இஸ் நாட் தட் இங்க விட்டுட்டு போனவங்க மட்டும் தான் அங்க இருக்காங்கன்றது கேரண்டி கிடையாது. பகவான் இடத்துல இருக்கக்கூடியவங்க அவங்க நித்தியவா இருக்கக்கூடியவங்க அவங்க. சோ அவங்க வந்து இங்க இருந்து அனுபவிச்சு போயிருப்பாங்கன்றதுக்கான எதுவுமே கிடையாது. மாதாஜி நம்ம போறப்ப உணர்வு நம்ம கூட வரும்ல மாதாஜி, ஆசையின் உணர்வு கூட வந்து வரும் மாதாஜி. எங்க போனாலும் நமக்கு அது தொடர்ந்து ஆசை எனக்கூடியது ஒரு பண்பு. உணர்வு தான் வந்து ஜீவன் என்பது இல்லையா? உணர்வு தான் ஜீவாத்மாவை. சோ அந்த உணர்வு வந்து எப்போனாக்கா இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது வெறும் உணர்வு மட்டும்தான் மேல போறது அந்த ஆன்ம ரூபத்தை கொண்டு இல்லையா? அந்த ஆன்மாவுக்கே இருக்கக்கூடிய பண்பு தான் ஆசை. அது பிரிக்கவே முடியாது. ஆசையற்றவன் அப்படின்னு சொல்றாங்க. மாயாவாத தத்துவங்கள் வந்து கண்டிப்பா வந்து எங்கேயுமே வந்து இட் இஸ் ரூல்ட் அவுட். சோ ஆசையே இல்லாம நம்ம இருக்க முடியாது. ஆசையை வந்து மடைமாற்றி கொள்ள முடியும், அவ்வளவுதான் இல்லையா? எப்படி ஆற்றல் வந்து ஒரு ரூபத்துல இருந்து இன்னொரு ரூபத்துக்கு தான் மாற்றப்படும். ஆற்றல் இல்லை, ஆற்றல் வந்து அழிக்கவோ ஆக்கவோ முடியாது. அது போல இந்த உணர்வு என்பது ஒரு முறை படைக்கப்பட்டது இறைவனால. அது வந்து அதற்கு மரணம் கிடையாது. ஏன்னா எல்லாமே இறைவனுடைய பின்ன பகுதிகள் இல்லையா? சோ இந்த உணர்வு என்பது அதில் உணர்வினுடைய ஒரு பண்பு தான் வந்து ஆசை. அது பிணைக்கப்பட்டு. சோ ஒண்ணு ஆன்மீக ஆசை இல்லைன்னா பௌதிக ஆசை. 100% ஆன்மீக ஆசை இருந்தா மட்டும் தான் நாம அங்க போவோம். சோ ஆனா அங்க ஆல்ரெடி படைக்கப்பட்ட ஜீவன்கள் எல்லாம் முழுமையான ஆன்மீகத்தை கொண்டவர்கள் தான், இறைவனுக்கு திருத்தொண்டு புரிந்து கொண்டிருப்பவர்கள் தான். இப்ப இந்த ஒரு பேராகிராஃப்ல இருந்து புரிஞ்சு கொண்டதை நான் உங்களுக்கு விளக்கின்னு இருக்கேன் என்னுடைய புத்திக்கு எட்டின வரைக்கும். சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் இதுக்கான கண்டிப்பா இருக்கும். பிரபுபாதர் இவ்வளவு எழுதியிருக்காருன்னா அதற்கான சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும். சோ உயிர்களுடைய பண்பு இதெல்லாம் நீங்க ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். பகவத்கீதையிலே நிறைய படிச்சாச்சு. ஆசையை விட முடியுமா? நம்ம முடியாது. நீங்க ஒரு பிக்சர் கூட போட்டிருப்பாங்க பத்ம புராணத்துல நினைக்கிற ரெஃபரன்ஸ். குதிரை கடிவாளம் இல்லையா, 5 புலன்கள் இல்லையா, சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் சென்சஸ் இல்லையா, அதுல வந்து டிரைவரா இருக்கக்கூடிய மனசு இன்டெலிஜென்டோட செயல்படுறது, பின்னாடி பிரயாணியா வந்து உட்கார்ந்து யாரு உட்கார்ந்து இருப்பாங்க? ஆத்மா உட்கார்ந்து இருக்கும். பாத்திருக்கீங்க இல்லையா? பாத்திருக்கீங்களா பிக்டோரியல் பிரசன்டேஷன்? அந்த ஆன்மா சொல்லும் அந்த இலக்கு எங்க போகணும்ன்றது வந்து யார் நிர்ணயிக்கிறது? டிரைவரை நிர்ணயிக்கிறான் கிடையாது இல்லையா? குதிரை நிர்ணயிக்கிறதா? கிடையாது. அந்த வண்டி நிர்ணயிக்கிறதா? கிடையாது. அதுல இருக்கிற பிரயாணி. இப்போ ஓலா புக் பண்றோம். ஓலா புக் பண்ணும்போது டெஸ்டினேஷன் எதுன்னு நாம தான் புக் பண்றோம் இல்லையா? அது போல அந்த ஜீவாத்மா அதனுடைய ஆசை, அதுக்கு எங்க போகணும்ன்றது அந்த ஆசை வந்து அதுதான் நிர்ணயிக்கிறது. புரியுறதா? ஆனா இந்த ஆசை அங்க ஏன் வரணும் அப்படிங்கறது மட்டும்தான் நமக்கு கொஸ்டின் மார்க் இல்லையா? அங்கே போன பிறகு இங்க இருந்து போனவன் கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. அங்கேயே படைக்கப்பட்டவர்கள் வந்து 3/4 பாகம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்றதுனால நமக்கு அந்த ஒரு இது மட்டும் நமக்கு கனெக்டிவிட்டி நமக்கு கிடைச்சா ஐ திங்க் மிச்சம் எல்லாமே நம்மளால இது பண்ணிக்க முடியும் இல்லையா? கனெக்ஷன் கொடுத்துடலாம். ஸோ எப்படி மெயின் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம், எல்லா எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து சுவிட்ச் போர்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, ஃபேனு ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாத்துக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த மெயின்ல போயிட்டு நம்ம அந்த ஃபியூஸ் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்லி எல்லா இடத்துலயுமே சப்ளை ஆயிடும் இல்லையா? இப்ப அது ஒண்ணுதான் நமக்கு தெரியணும். ஏன் ஆசை வந்து ஆசை என்பது நம்ம கண்டிப்பா ஆன்மாவுடைய பண்பு. அது வந்து நம்ம பௌதிகத்திலேயே நம்ம பாக்குறோம் இல்லையா? அதுதான் தூண்டுதலே. ஒரு கர்மத்தை செய்வதற்கு தூண்டுதலே ஆசைதான். அந்த ஆசை யார் இடத்துல இருந்து வருது? ஆன்மாவிடத்துல இருந்து வருது. அந்த ஆசையை அது வந்து நினைக்கிறது, அவ்வளவுதான் தாட் ப்ராசஸ். அதுக்கப்புறம் இந்த புலன்கள் எல்லாமே செயல்படுத்திடும். இட் வில் டெமான்ஸ்ட்ரேட் இல்லையா? அது மாதிரி ஆசையையும் ஆன்மாவையும் பிரிக்க முடியாது. அது பிரிக்க முடியாத ஒரு பண்பு. ஓகே, மடைமாற்றி தான் கொள்ள முடியும். ஸோ அந்த பண்போட தான் நாம மேல இருக்கோம். ஸோ அங்கே நாம இங்க ஆளணும், இயற்கை ஆளணும். ஸோ பகவானுக்கு ஒத்ததவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்தாலே அப்போ நாமளும் வந்து இறைவனை போலன்ற அந்த கிரேட்னஸ் வரும் பொழுது நம்ம ஆளணும்ன்ற அந்த பண்பு வரத்துக்கும் வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. ஆனா அதுக்கான ஸ்லோகங்கள் நமக்கு தெரியணும். சோ இயற்கை ஆள வேண்டும் என்ற ஆசையினால் கவரப்பட்டதினால் அவர்கள் இந்த உலகத்திற்கு இறைவனால ஓகே நீ போயிட்டு வா, ஆண்டுட்டு வா அப்படின்னு தான் பகவான் நீங்க அனுப்புறாரு. இதுதான் உண்மையாகும்.
ஒவ்வொரு உயிரும் தனது சக்திக்கேற்றவாறு உலக செல்வத்தினை ஆளவே முயல்கின்றன. இக்காமம் அல்லது ஆசை என்பது அழிக்க முடியாதது. அழகா சொல்லிட்டார். இந்த பர்பட்ஸ் உங்களுக்கு நிறையவே கருத்துக்கள் இருக்கு. 1க்கு 4 வாட்டி வாசிங்க எல்லாருமே. ஓகே. சில தத்துவவாதிகள் ஆசைகளை திறந்து விட்டால் விடுதலை பெறலாம் என்கிற ஆசை எங்கேயுமே திறக்க முடியாது. ஆசையே உயிர்களின் அடையாளமாக இருப்பதால் how do you identify? Because based on the desire. அடையாளம் காண்பதே ஆசைதான். அவன் எந்த விதமான ஆசை கொள்கிறானோ அதை கொண்டு அவனுடைய நிலையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவனுடைய சுபாவத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும். சில பேர் சாடிஸ்டா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் தெய்வீகமா இருப்பாங்க சொல்லுவாங்க இல்லையா? எப்படி நம்ம அதை எவாலுவேட் பண்றோம்? அவங்களுடைய ஆசையினால் அவங்களுடைய சுபாவம் நடத்தை வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதை கொண்டு நாம வந்து அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்மளால அவங்கள ரொம்ப அலசி ஆராய வேண்டியதே இல்லை. வெளிப்புற தோற்றத்துல அவர்கள் செய்யக்கூடியதை வச்சே நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிச்சுக்க முடியும் இல்லையா? 100% நம்ம சில பேர் சொல்றாங்க எனக்கு ஆசையே கிடையாது, ஆனா எனக்கு எல்லாம் கிடைக்குதுங்கிறாங்க. சுத்தமா எனக்கு எதுலயுமே ஆசை இல்ல, எதையுமே இது பண்ண மாட்டேன், எதிர்பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அது தவறு. ஆசை என்பது அவங்களுக்கு அதாவது ஆசை இல்லைன்னா ஒரு சேச்சுரேஷன் ஆன பிறகு அவங்க அதன் மேல வந்து ஈடுபாடு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்கும். அது அடையிற வரைக்கும் அவங்க ஆசை வச்சிருந்திருப்பாங்க. என்னோட வாழ்க்கையிலே நான் சொல்றேன், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்தேன். ஸோ அதாவது என்ன திருமணம் செய்து கொடுத்த வீட்டுல வந்து அம்மா விட பெருசு கிரேட் கிடையாது. ஆனா தே ஆர் குட். அது வேற. பண்புலாம் நம்ம வந்து பேச வேணாம், வெல்த் வைஸ் தான் இல்லையா? அப்ப பார்க்கும்பொழுது நம்ம வந்து வந்த இடத்துல வந்து ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையில வரும்போது நமக்கு வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற வெறி இருந்தது, கண்டிப்பா இருந்தது. சம்பாத்தியம் பண்ணணும், பிள்ளைகளை நல்லா கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற வெறி இருந்தது. இருவருமே கடினமா தான் உழைச்சோம். ஆனா இப்போ இனிமே அந்த செல்வம் வந்து இருக்கிறத வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போகலாமே அப்படிங்கிற ஒரு நிலை வந்தாச்சு. அதிகமாக போய் இதுக்காக அயராது உழைச்சு நம்ம பண்ணணும்ட்டு அவசியம் இல்லை. இறைவன் கொடுத்ததை வச்சு சாட்டிஸ்பாக்சனா வச்சு இப்போ வந்திருக்கிறது வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணலன்னா அட்லீஸ்ட் நம்மள நம்பி எத்தனையோ குடும்பங்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அதை அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு போகணும். ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஒரு ஆர்கனைசேஷன் ஆன பிறகு அதை வந்து ரன் பண்ணிட்டே போகணும் இல்லையா? பிற்காலத்துல என்னுடைய பிள்ளைகள் நடத்துவாங்களான்றது எனக்கு தெரியாது. தட் அண்ட் ஆல் இஸ் காட்ஸ் வில். எப்படியோ அது போகட்டும்ட்டு. ஆனா நம்ம செஞ்சுட்டு இருக்கிறத வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். அது நம்முடைய பொறுப்பு அப்படிங்கிற உணர்வு. அப்ப அந்த இடத்துல ஆசை, பொருள் மீது ஆசை இல்லை, ஆனால் அதை வந்து நடத்திட்டு போகக்கூடிய அந்த கடமை இருக்கு. இங்கே ஆசை என்பது மடைமாற்றப்பட்டிருக்கு இல்லையா? வேறு விதமாக உருமாறி இருக்குன்னு அர்த்தம். ஆசையே இல்லாத மனிதன் கிடையவே கிடையாது. அது எல்லா வேதங்கள்லயுமே சொல்லப்படுகிறது. பிரபுபாதரமே நிறைய இடங்கள்ல எழுதியாச்சு. அப்படி அவங்க சொல்றாங்கன்னா தேவோட அட்டைன், அதுலயே அவங்களுக்கு வந்து விரக்தி வந்திருக்கும், போருமேன்ற அந்த வந்திருக்கும், என்ன இருக்கு சம்பாத்தியன்ற அந்த ஒரு நிலைக்கு வந்திருப்பாங்களே தவிர மற்றபடி ஆசையற்றது கிடையாது. அவங்களுடைய ஆசை வேறு விதமா மாறி இருக்கும். வேறு எதையோ ஒன்று தேடிக்கொண்டு செல்லும். அவங்களுக்கு வேற ஏதோ ஒண்ணுக்கு மேல அவங்களுக்கு வந்து ஈடுபாடு கண்டிப்பா இருக்கும். மாதாஜி, நீங்க அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் என்னுடைய ஆசையை வந்து ஆன்மீகத்துக்கு மாற்றிட்டேன். அதுதான் உண்மை. சோ அதனால ஆன்மீகத்துலதான் நிறைய செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல், அந்த உந்துதலை வளர்க்குறேன். சோ அதனால ஆசையற்றவரே கிடையாது. எல்லாருக்குமே ஆசை உண்டு. ஆனா நாம் எந்த வழியை நம்ம செலக்ட் பண்றோன்றது, எந்த காலகட்டத்துல எப்படி மாற்றி அமைச்சுக்கிறோன்றதுதான் முக்கியம் இல்லையா? சோ நாம கல்லு கிடையாது. வேற ஆல் நமக்கு எல்லாருக்குமே உணர்வு உண்டு. உணர்வு இருக்கிறவனுக்கு ஆசை என்ற கூடிய பண்பு கண்டிப்பா இருக்கும். இது வந்து யாருமே இல்லைன்னு மறுக்க முடியாது. அதனாலதான் நிறைய இடங்கள்ல அதாவது மாயாவத தத்துவத்தை வந்து கண்டனம் பண்றதே ரீசன் அதுதான். ஏன்னா மாயாவத தத்துவம் இஸ் டெவலப்பிங் ஹேட்டட்னஸ். ஆசையை விடு, ஆசையை விடு. ஆசையை விட முடியாது. ஏதாவது உனக்கு மேல ஆசை இருந்துட்டுதான் இருக்கும். அது பௌதிகமா இல்லைனாலும் ஆன்மீகத்தின் தரப்புல போறோம் இல்லையா? ஸோ இறைநிலை அடையிறது கூட ஒரு ஆசை தானே. சோ இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையணும்னு நினைச்சு செய்யறது அது ஒரு ஆசை தானே. அது சுயநலம் ஆக்சுவலி இல்லையா? இட் இஸ் செல்ஃபிஷ்னஸ் ஆக்சுவலி. அதுதான் நிறைய இடத்துல வந்து பிரபுபாதர் கண்டிக்கிறார். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதையுமே வெறுக்க கூடாது மாதாஜி. இட் இஸ் கிவன் ஃபார் சம் பர்பஸ். நமக்கு எல்லாம் கிடைச்சது வந்து எனக்கே நிறைய ஆசை இருக்கும், ஆனா எதுவுமே நிறைவேறாது மாதாஜி. நீங்க ஆசை வைக்காதீங்க, ஆனா நீங்க முயற்சி பண்ணுங்க. ஆசையை வளர்த்துக்கணும்னு நினைக்காதீங்க. அதுவா வரும்போது அதற்கான முயற்சி பண்ணுங்க. அது வேற. பேராசை பண்ண வேண்டாம். எதுலையுமே பேராசை தேவையில்லை நமக்கு. ஆசை என்பது ஒன்று. ஒரு விதை வந்தா அது நன்மையா இருக்கும் பட்சத்துல அது அப்படியே நீங்க நீரை ஊற்றி வளர்த்து கொண்டு செல்லுங்கள். அது நல்லதுதான். நன்மையான ஒரு ஆசை வந்து என்றைக்குமே நல்லதுதான். நம்மளால 10 பேர் பிழைக்கிறாங்களா,
தட் இஸ் அ குட் ஆசைதான். அவங்கள வந்து பழைக்க வைக்கிறதுக்காக நாம வந்து கஷ்டப்படணும் இல்லையா? சோ ஒரு ஆர்கனைசேஷன் ரன் பண்றோம். எஸ், நமக்கும் அதுல லாபம் இருக்கு. ஆனா லாபம் ஒன்றே நம்ம வந்து குறியா வச்சோம்னா அங்கே அவங்களுடைய கேரிங் பத்தி நாம் நினைக்க மாட்டோம். கண்டிப்பா ஏதோ ஒரு குறிக்கோள் தான் மத்தாச்சு நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். எல்லா இடத்துலயுமே நல்லவங்களா இருக்க முடியாது. இதை வந்து நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். அப்படின்னா அது வந்து இட் இஸ் பாஷண்டித்தனம் தான் நம்ம கிட்ட இருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து ஏமாற்றுபவர்கள் என்ற அர்த்தம். ஓகே, சோ அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுட்டா தவறான இதுக்கு போக மாட்டோம். சில பேர் ஆசைகள் இல்ல. எல்லாத்துலயுமே நல்லவங்களா இருக்கிற மாதிரி இருக்காங்க மாதாஜி. எல்லாம் அது எல்லாம் பர்ஃபெக்ட்டா செய்யற மாதிரி இருக்காங்க அப்படியே பெருசா. அது எப்படின்னா நாம அவங்கள புரிஞ்சு கொண்ட விதம், நமக்கு அவங்களோட இருந்த அசோசியேஷன், நாம பார்த்த பழகுன விதம். ஒரு ஆங்கிள் மட்டும்தான் நம்ம அவங்கள பார்த்துடணும். 360 டிகிரிஸ் கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியாது. இப்ப என்னைய நீங்க எல்லாருமே இங்க ஒரு ப்ரீச்சரா ஒரு டீச்சரா நீங்க பாக்குறீங்க இல்லையா? என்னுடைய அதர் சைடு வந்து ஒரு நிர்வாக அதிகாரியா இல்லையா, ஒரு தாயா, எனக்கும் வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் உண்டு. ஒரு தாயா நான் எந்த இடத்துல வந்து தவறு இழைத்திருக்கேன், ஒரு தாயா வந்து எந்த இடத்துல நான் சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கேன், எதை நான் மாத்தி அமைக்கணும், எவ்வாறு என் பிள்ளைகளை எடுத்துட்டு போகணும், இப்படி எல்லாமே உண்டு. ஸோ ஐ எம் நாட் எ பர்ஃபெக்ட் பர்சன், ஐ எம் நாட் எ சக்சஸ்ஃபுல் பர்சன். இது எல்லாமே இது. ஆனா உங்களுக்கு என் மேல இருக்கக்கூடிய ஒரு அபிமானத்துல யூ ஆல்வேஸ் திங்க் ஐ எம் a கிரேட் பர்சன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலே அது தவறு. எவ்ரி ஒன் ஹேஸ் தேர் ஓன் டிராபேக்ஸ். கண்டிப்பா உண்டு. சோ நாம பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் தான் அப்படி. அவங்கள நம்ம அப்படியே சக்சஸ்ஃபுல்லாவே பார்த்து அந்த மாதிரி நினைப்போம். ஆனா அவங்களுக்குள்ளயுமே நிறைய டிராபேக்ஸ் இருக்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க மாதாஜி. ஒத்துக்கணும். நான் பர்ஃபெக்ட்டா தட் இருக்கேன் மீன்ஸ் யாருமே வந்து அப்ப ஒத்துக்கலன்னா தட் இஸ் தே ஸ்டில் இன் தி ஈகோயிஸ்டிக் வே. அவங்க இன்னும் ஈகோல தான் இருக்காங்க. மாதாஜி ஒரு மனுஷனுக்கு 4 முகம் இருக்கும் மாதாஜி. 4 முகமும் 6 முகம் கூட இருக்கலாம். ஆனாலும் அளவிட முடியாத முகங்கள், நீங்க என்ன முடியாது, கவுண்ட்லெஸ் ஃபேசஸ். ஓகே, ஒரு சூழ்நிலை தான் ஒரு மனிதனை வந்து ஒரு விதமான நிலைக்கு வந்து வெளிப்படுத்துறதுக்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எல்லா சமயத்திலயும் அந்த பர்சன் நல்லவரா இருக்க மாட்டாரு, எல்லா சமயத்திலுமே அவர் கெட்டவராகவும் இருக்க மாட்டார். ஓகே, இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல அவர் எந்த குணத்தை வந்து டாமினண்டா எடுத்துட்டு போறாரோ அந்த குணத்துல அவர் எக்ஸிக்யூட் பண்ணிடுவார். சோ நம்மள ஒருத்தர் கெட்டவான ஒரு நிலையில வந்து அவரை சந்திச்சிருப்போம், அதனால அவருக்கு ஒரு பிராண்டிங் பண்ணிட்டு இருப்போம், அந்த ஆள் மோசமானவன். ஆனா அதே நபர் வேற ஒரு இடத்துல நன்மை செய்திருப்பார், வேற யாரோ நமக்கு சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்மளுடைய விஷன் தப்புன்றத நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோமா இல்லையா? சோ வி ஷுட் நெவர் ஜட்ஜ். அதாவது ஜட்ஜ்மெண்டலுக்கே போக கூடாது. டோன்ட் ஜட்ஜ் த பீப்புள் அன்டில் அதர்வைஸ் நம்மளோட அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வரும்பொழுது அப்போ வந்து நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து நமக்கு ஒரு சங்கடம் நேர்ந்துச்சுன்னா அதை வந்து மன்னிக்கக்கூடிய மனசை எடுத்துட்டு வரும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, அவங்க எப்பவுமே ஜட்ஜ் பண்ணிட்டே இருந்தோம்னா அது நம்ம ஒன்னும் ஆன்மீகத்துல இன்னும் என்ட்ரி ஆகலன்னு அர்த்தம். தட் இஸ் த ராங். மன்னிக்கக்கூடிய மனசோ குற்றம் காணாம இருக்கக்கூடிய மனசோ நம்ம வந்து ஏற்படுத்திக்கலன்னா we are unfit to stay in this forum only. அந்த பாவத்தை நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு வரோம். ஒருத்தர் இந்த 2 நிலைகளை நாம எடுத்துட்டு வந்தா ஆன்மீகத்துல பாவம் நமக்கு அருள் கண்டிப்பா கொடுப்பாரு. ஓகே, எஸ் பிரபு, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க. ஓகே, ஆசைகள் இல்லாத சொல்லுங்க. மாதா பிதா குரு தெய்வம் தான். நாங்க உங்களுக்கு குருவா தான் பாக்குறோம். அந்த சைடு எங்களுக்கு தேவை இல்ல. எல்லாரும் அப்படிதான். That is good. You no need to see. You don't want. That is one way of acceptance. Yes. அதான். Yes, correct. That is your great. Yes. இது வேற சொல்லிடலாம். மாதா மாதானா மாதா தான் எங்களுக்கு. அதுல மாற்றம் கிடையாது. Thank you Prabhu. That is your greatness. I accept your greatness. எங்களுக்கு நீங்க குருவா இருக்கீங்க, அந்த முகம். அதான் சொல்றேன். That's what I'm telling. ஏன்னா you have that அந்த விஷன். எனக்கு இது போருமே, அவங்க கிட்ட இது போருமே, அதாவது உங்களுடைய குட்னஸ். அது சில பேர் அதையும் தாண்டி குடையறவங்களும் உண்டு. ஓகே, தட் இஸ் ஆல்சோ தேர். நமக்கு தேவையில்லை மாதாஜி அது. ஏன்னா நம்ம வந்து டைரக்டா உங்களோட அந்த இதுலதான் நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம், அதனால இது மட்டும் நமக்கு போதும். That's how one should go. ஒருத்தர் வந்து இப்படிதான் போகணும். ஒரு ஆன்மீகத்துல வந்து போகும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நமக்கு வந்து அங்க இறைவன் என்ன சொல்லியிருக்கார், இந்த பரம்பரால என்ன சொல்லியிருக்காங்க, அது அப்படியே நமக்கு சொல்றாங்களா அப்படிங்கறத மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஓகே, அந்த ஒரு நிலை மட்டும், அந்த அசோசியேஷன் ஒன்லி போறோம். ஆனா அதையும் தாண்டி சில பேர் வந்து நோண்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உண்டு. ஆனா இது வரைக்கும் நம்ம தமிழ் மக்கள் கிட்ட நான் அதை எப்பயுமே பார்த்ததே கிடையாது. ஐ எம் சோ கிரேட்ஃபுல் ஃபார் திஸ் அசோசியேஷன். பட் இன் ஜென்ரல் வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிகழக்கூடிய தன்மை உண்டு. சோ நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு அநேக முகங்கள் உண்டு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்து சக்சஸ்ஃபுல் கிடையாது, எல்லாருமே ஃபெயிலியரும் கிடையாது. வாழ்க்கையில வந்து சக்சஸ் அண்ட் ஃபெயிலியர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும்.
அந்த இரண்டையுமே நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மட்டும்தான் நம்ம வளர்த்தோம். ஆசைகள் இல்லாதவன் உயிரற்ற கல்லாவான். இப்ப மத்தாஜி நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் முன்னாடி சொன்னேன், ஜடமா தான் இருக்கணும். ஜடமா யாராலும் இருக்க முடியாது. அதனால் சிலர் நரோத்தமதாஸ் தாகூரார் சொல்றார், ஒருவன் முழுமுதற் கடவுளான தொண்டில் தனது ஆசையினை திருப்ப வேண்டும். நாம் எல்லாரும் அதை தான் செஞ்சின்றோம். வி ஷுட் டர்ன். நம்முடைய ஆசைகளை வந்து நாம இறைவன் அவருக்கு திருத்தொண்டு புரியறதுக்கு நம்ம மாற்றி அமைச்சுக்கணும். அதுல நம்ம எவ்வளவு சக்சஸ் பண்ணியிருக்கோம்ன்றது முக்கியமே கிடையாது. ட்ரை பண்ணணும், அவ்வளவுதான். ட்ரை பண்ணி நம்ம செஞ்சுட்டே போகணும். நாம் எந்த நிலை இருக்குன்றது நம்ம எவாலுவேஷன் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அது இறைவனுக்கு தெரியும் நாம் எந்த நிலையில இருக்கிறோம்ட்டு. ஆனா நமக்கு இருக்கக்கூடிய கடமை அவருக்கு திருத்தொண்டு புரியணும், அவ்வளவுதான். சோ அப்படிப்பட்டவன் வந்து அப்போது ஆசை தூய்மை அடைகிறது. அப்போ அது ஆசை என்ன ஆகுதுன்னா பக்குவம் அடைகிறது. இவ்வாறு ஒருவன் ஆசைகள் அனைத்தும் தூய்மை அடையும் பொழுது அவன் தனது பௌதிக மாசுக்கள் அனைத்திலிருந்து விடுதலை அடைகின்றான் இல்லையா? 6 விதமான இதிலிருந்து விடுதலை. இதன் முடிவு என்னவென்றால் வாழ்க்கையின் பல்வகை வேறுபாடுகள் மற்றும் இன்ப துன்பங்களை பற்றி விளங்கும் பல்வேறு தத்துவாதிகள் கூற்றுகள் அனைத்தும் குறையுடையவை. அப்ப நாம இதுதான் கரெக்ட்னு வாதிக்கிறாங்க பாருங்க, இந்த தத்துவம் தான் ரைட்டுன்னு, அதை நாம கண்டிப்பா அது குறைதான், அதுல வந்து மிஸ்டேக் இருக்குன்றது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். உண்மையான விளக்கம் என்னவென்றால் நாம் அனைவரும் இவ்வுறவினை நாம் அனைவரும் இவ்வுறவினை, அதாவது நாம் மறக்கும் பொழுது இந்த பௌதிகத்தோடு இருக்கக்கூடிய இந்த இது நாம் உலகினுள் தூக்கி எறியப்படுகின்றோம். நாம் நமது பல்வேறு செயல்களுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றோம். அப்படின்னா நாம நம்மளுடைய அசோசியேஷன் இறைவனோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம எப்ப மறக்கிறோமோ அப்ப நாம இந்த இடத்துக்கு தூக்கி எறியப்படுகின்றோம். இதுவும் ஒரு எப்படி வரோன்றதையும் சொல்லிட்டாங்க இந்த இடத்துல. மாதாஜி கிடைச்சுதான் ரிசல்ட் உங்களுக்கு? குறிச்சு வச்சிருக்கேன். அதாவது நாம் எப்போ இந்த எட்டர்னல் ரிலேஷன்ஷிப்பை வந்து நாம மறந்துடுறோமோ, இறைவனுக்கு தொண்டு புரிஞ்சு கொண்டிருக்கக்கூடியதுதான் நம்முடைய கடமை. நாம் எல்லாம் அவருடைய பின்ன பகுதிகள் இல்லையா, நித்தியமானவர்கள் அப்படிங்கறத வந்து ஒரு க்ஷணம் மறக்கிறோமோ, அப்போ அந்த உறவு முறையை நாம எப்ப அந்த க்ஷணம் மறக்கின்றோமோ அப்போ இந்த உலகத்துக்கு என்ட்ரி ஆகிறோம். இதுவும் இந்த இடத்துல வந்தாச்சு. ஆனா இதுக்கு ஒன்லி சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் நம்ம வாங்கணும். ஓகே, உண்மையான விளக்கம் என்னவென்றால் நாம் அனைவரும் இவ்வுறவினை நாம் மறக்கும் பொழுது நாம் இந்த உலகத்துல தூங்கி எழுந்த மாதிரி எழுறோம் இல்லையா, தூக்கி எறியப்படுகின்றோம். அங்கு நமது பல்வேறு செயல்களுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். இந்த உலகத்துல 3 குணங்கள் அதோட நாம அனுபவிக்கிறோம். ஆசையினாலே நாம் பௌதிக உலகத்துக்கு வந்தோம். மறக்கும் பொழுது நம்ம இறைவனுடைய தொண்டையே மறக்கும் பொழுது ஒரு க்ஷணம், சோ அப்ப நமக்கு அங்க இருக்கணும்னா தொண்டு ஒண்ணுதான். அந்த இதுவே நம்ம மறந்துட்டோம்னா அப்ப அங்க இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இங்கதான் வரணும். ஆனால் நமது ஆசை தூய்மைப்படுத்தப்பட்டு இங்க வந்தவருக்கு நிறைய அடிபட்டு அதை பாடி அதுக்கப்புறம் தான் நாம போவோம். சோ இந்த இதுலயே நம்ம முழுகிட்டோம்னா கீழே போயிடுவோம். இது நமது கிடையாதுப்பா இந்த இடம் அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னா மீண்டும் அந்த இடத்துக்கு போறதுக்கான முயற்சி நம்ம வந்து தீவிரமாக செயல்பட்டோம் என்றால் நாம அந்த இடத்துக்கு போய் சேரும். சோ தொண்டில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். அதன் பிறகே இப்பிரபஞ்சத்தில் பல்வேறு உடல்களையும் நிலைகளையும் பெற்று அலைந்து திரியும் தன்மையாகிய பிணி, நோயின்னு சொல்லிட்டார். இட்ஸ் அ டிசீஸ். நாம் எல்லாரும் நோய்வாய்ப்பட்டுதான், இது ஒரு ஹாஸ்பிட்டல் தான், நம்ம எல்லாரும் பேஷண்ட் மாதிரி இந்த உலகத்துல வந்து அட்மிட் ஆயிருக்கோம். இந்த நோய், அதாவது பௌதீக நோயை வந்து நாம குணப்படுத்திட்டோம்னா நம்ம வெறுமனே ஆன்மீகம்தான்றத வந்து உணர்ந்து அந்த ஒரு நிலைக்கு நாம் போகும்பொழுது ஆன்மீக உலகத்துல நமக்கு என்ட்ரி. இல்லைன்னா நாம இந்த நோயோடைய வெவ்வேறு விதமான உடல்களை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்துல நாம திரும்பி வந்துட்டேதான் இருக்கும். ஓகே, சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நிறைய சரி மாதாஜி, சுயம்பு மனம் யாருக்கு சொல்றது மாதாஜி? துரு மகாராஜ். துரு, ஓகே ஓகே. எல்லாரும் நினைச்சாங்க மறுபிறவி வேண்டாம்னாக்க அப்புறம் இந்த உலகத்துல மக்களே இருக்க மாட்டாங்கல்ல. வேணாமே, இந்த உலகத்துக்கு வரணும்னு நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க? இந்த உலகத்தை பத்தி நீங்க ஏன் இருக்க மாட்டாங்க. ஒரு பிசினஸ் ரன் பண்ண முடியாது, தேவையில்லையே. மக்கள் இருந்தா தானே பண்ண முடியும். பிசினஸ் எல்லாமே யார் பண்ணது மாதாஜி? எல்லாமே மேன்மேடு தானே. அதுக்கு பின்னாடி செயல்திறன் இறைவன் தான், அது நம்ம ஜீவனத்துக்காக அவர் கொடுக்குறாரு. ஆனா பிசினஸ் இஸ் நாட் எ பர்மனன்ட் திங். இது எல்லாம் உலகமே தற்காலிகம் என்னும் போது இங்க செய்ய இருக்கணும். ஆனா தெய்வீக பண்போட இருக்கணும்னு வேண்டிக்கலாம்ல. அதுதான் நீங்க மறுபிறவி கொடுங்க, தெய்வீக பிறவியா கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். அது உங்களுடைய இப்ப புஷ்பா மாதாஜி கேட்டா எனக்கு போறோம்ப்பா, எனக்கு நீ கூட அழைச்சுக்கப்பான்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க வந்து எனக்கு இன்னொரு பிறவி கொடுங்க, நான் உங்க எப்பயும் வணங்கிட்டு இருக்கேன்னு கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க.
சோ ஒவ்வொருத்தருடைய விருப்பம் ஒவ்வொரு மாதிரி. அதனால இதையே தான் நீ விருப்பப்படணும்னு எங்கேயும் கிரவுண்ட் லோட். பேர் போதுன்னு தான் நினைப்பாங்க மாதாஜி. ஏன்னா இங்க பட்ட கஷ்டத்தினுடைய விளைவுனால அது கஷ்டப்படும் போது மட்டும்தான் மாதாஜி நீங்க அப்படி நினைப்பீங்க, சுகமா இருக்கும்போது நினைக்க மாட்டீங்க இல்லையா? தாயினுடைய கடவுளையே மறந்துடுவாங்க மாதாஜி, பகவானையே மறந்துடுவாங்க. எனி டைம் நாம சேஞ்ச் ஆயிடும். we are like chameleons இல்லையா? நாமெல்லாம் chameleons தான். இருக்கிற உண்மை அதுதான். எந்த வர்ணத்தின் மேல உட்கார்ந்தோமோ அந்த வர்ணம் மாதிரி மாறிடுவோம் நம்ம. அது ஆன்மீகமா இருந்தா ஆன்மீகத்தின் தரப்புல செல்வோம், பௌதிகமா இருந்தா பௌதிகத்தின் தரப்பு செல்வோம் இல்லையா? அதனால நம்ம வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பர்ஃபெக்டும் கிடையாது. ஆனா அந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல போய் வந்து சேர்றதுக்கு, பக்குவம் அடையறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ அந்த மாதிரி மாதாஜி இங்க இருந்து போறவங்க கஷ்டப்பட்டு போனதுனால ஆசையே இருக்காது மாதாஜி. ஆமா, ஆனா அவங்களும் அங்கேயே வரமாட்டாங்க. இருக்கிறவங்க அங்க அனுபவிச்சுட்டு அனுபவிச்சே எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டாங்க. அதனால அவங்களுக்கு இன்னும் பேராசைதான் இருக்கும் மாதாஜி. அங்கேயே இருக்கிற அங்கேயே இருந்தவங்க இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்க மாட்டாங்க, லைஃப் வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. இங்க வரமாட்டாங்க மாதாஜி. ஐயோ நான் இங்கே இருந்துடுறேன் அப்படின்னு. கரெக்ட் கரெக்ட். உங்களுடைய விருப்பம் எதுவுமே அனுபவிக்காம இருக்கிறவங்களுக்கு வேணும் லைஃப்மா. இதெல்லாம் அவங்க நான் விருப்பத்தை இல்லைன்னு சொல்லல. பொறுத்து இருக்கு மாதாஜி. ராஜராஜேஸ்வரி மாதாஜி சொல்றது நான் தப்புன்னே சொல்லல. இட்ஸ் ரைட். ஒவ்வொருத்தருடைய உணர்வுகள் இல்லையா? இப்ப நான் என் பொண்ணுக்கே சொல்றேன் நானு, நீ வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னாக்கா, அம்மா நீ எல்லாம் இப்பதாம்மா 40 வயசுக்கு மேலதான் இதெல்லாம் நிறைய ஜோரா பண்ணிட்டு இருக்க. சோ எனக்கு கூட அந்த வயசு வரும்போது நான் பண்ணுவேன். அதுதான் சொல்றேன் மாதாஜி. எனக்கு ஒரு சந்தேகம் மாதாஜி. இப்ப நம்ம இங்க இருக்கிறோம் மாதாஜி, நம்ம வந்து போறோம் மாதாஜி, நமக்கு இந்த நம்ம பூமியில இருந்துதான் கௌலோகத்துக்கு போயிருக்காங்க, அந்த நினைவு இருக்குமா மாதாஜி? 100% இருக்கும் மாதாஜி. மாதாஜி எல்லாரும் வீட்டுல இப்ப பாரத மகாராஜோட ஸ்டோரி சொல்லுவோம். அவர் மானா இருக்கும் பொழுதே அவரோட இதெல்லாம் தெரிஞ்சதா? அதெல்லாம் இறைவன் கொடுப்பார். இறைவனுடைய கருணையாலதான் நம்ம. ஆமா, இறைவனுடைய கருணை இருந்தா உங்களுக்கு ஞாபக மறதியும், எதை மறக்கணுமோ அதை மறப்பீங்க, எது ஞாபகம் வச்சுக்கணுமோ அது கண்டிப்பா இருக்கும். ஓகே அந்த 15.15 ஸ்லோகம், அதுக்கு ஆன்சர் நீங்க 15.15 ஸ்லோகம் சொல்லிடுங்க.